శ్రీమాన్ వెంకటనాథార్య కవితార్కికేసరి వేదాంతాచార్యవర్యో మే సన్నిధత్తాం సదాకృతి జ్ఞానానందమయం దేవం నిర్మలస్ఫటికాకృతిం ఆధారం సర్వవిద్యానాం హయగ్రీవం ఉపాస్మహే రామానుజదయాపాత్రం జ్ఞానవైరాగ్యభూషణం శ్రీమద్వేంకటనాథార్యం వందే వేదాంతదేశికం లక్ష్మీనాథసమారంభాం నాథయామునమధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురుపరంపరాం యో నిత్యమచ్యుతపదాంభుజయుగ్మరుగ్మవ్యామోహతస్తదితరాణి తృణాయ మేనే అస్మద్గురోర్భగవతోస్య దయైకసింధోః రామానుజస్య చరణౌ శరణం ప్రపద్యే యత్పదాంభోరుహధ్యానవిధ్వస్తాశేషకల్మషః వస్తుతాముపయాతోహం రామునేయం నమామిదం. చాంటింగ్ ఏదైనా పన్ను లెవెన్త్ లేదా లెవెన్ లేదు థర్డ్ చాప్టర్ 11th పద్యం. దేవాన్ భావయతానేన తే దేవా భావయంతు వః పరస్పరం భావయంతః శ్రేయః పరమవాప్స్యథ ఇష్టాన్ భోగాన్ హి వో దేవా దాస్యంతే యజ్ఞ భావితాః తైర్దత్తాన ప్రదాయేభ్యో తైర్దత్తాన్ లతైర్దత్తాన్ అప్రదాయేభ్యో యో భుంక్తే సేన ఏవ సః యజ్ఞశిష్టాశినః సంతో ముచ్యంతే సర్వకిల్బిషైః భుంజతే తే త్వఘం పాపా యే పచంత్యాత్మకారణాత్ అన్నాద్ భవంతి భూతాని పర్జన్యాదన్న సంభవః యజ్ఞాద్ భవతి పర్జన్యో యజ్ఞః కర్మ సముద్భవః కర్మ బ్రహ్మోద్భవం విద్ధి బ్రహ్మాక్షర సముద్భవం తస్మాత్ సర్వగతం బ్రహ్మ తస్మాత్ సర్వగతం బ్రహ్మ
nityam yajne pratishtitam nityam yajne pratishtitam nityam yajne pratishtitam evam pravartitam chakram evam pravartitam chakram evam pravartitam chakram nanu vartayati hayah nanu vartayati hayah nanu vartayati hayah Vartayatiha yaha, nanu vartayatiha yaha, nanu vartayatiha yaha, nanu vartayatiha yaha, aghayurindriya ramo, aghayurindriya ramo, aghayurindriya ramo, mogham partha sajivati, mogham partha sajivati, mogham partha Yastvātmaratirevasyāt Ātmadruptascha mānavah Ātmanye vacha santuṣṭah Tasya karyam na vidyate Tasya karyam na vidyate Tasya karyam na vidyate Naiva tasya krute nartho Naiva tasya krute nartho Naiva tasya krute nartho Na krute neha kaschana Na krute neha kaschana Na krute neha kaschana Nachasya sarva bhuteshu Nachasya sarva bhuteshu Nachasya sarva bhuteshu Kaschidartha vyapashrayah Kaschidartha vyapashrayah Kaschidartha vyapashrayah Tasmadasaktas satatam Tasmadasaktas satatam Tasmadasaktas satatam Karyam karma samachara Karyam karma samachara Karyam karma samachara Asakto hyacharan karma Asakto hyacharan karma Asakto hyacharan karma Param apnoti purushah Param apnoti purushah Param apnoti purushah Karma naivahi samsiddhim Karma naivahi samsiddhim Karma naivahi samsiddhim Asthitha janakadayah Asthitha janakadayah Asthitha janakadayah Loka sangrahame vapi Loka sangrahame vapi Loka sangrahame vapi Sampashyan kartum arhasi Sampashyan kartum arhasi Sampashyan kartum arhasi The book which is written in the 18th shlokatala third padam correct panninga Nachasya sarva bhuteshu That is short Bhuteshu nuk putraga by mistake Bhuteshu 18th padhiyatala ரெண்டாவது வரியில நச்சாஸ்ய சர்வ பூதேஷு தான் ஷூருக்காங்க சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா தெரிஞ்சுக்கலாம் சின்னதான் இருந்தால் சரி இந்த புஸ்தகத்தில் இருக்கு அதாவது புஸ்தகம் போடுறது நம்ம கஷ்டமான காரியம் அதை அப்ரூவ் பார்த்து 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 போடணும் அதனால் எந்த புஸ்தகமாக இருந்தாலும் அதை நம்மளாம் படிக்கக்கூடாது ஏன்னா அதில் தோஷங்கள் வர்றதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி 17th அது பிரிச்சு சொல்ல மாதிரி சேர்த்து எப்படி சொல்ல சொல்றேன் யஹ தூ ஆத்ம ரத்திரேவ சாத் அது ரொம்ப பிரிச்சுட்டா கொஞ்சமாக பிரிச்சா யஸ்துவாத்ம ரத்திரேவ சாத் இத்து ஆமாம் சியாது இருக்கு இல்லையா அந்த தா வந்து இத்து இந்த பக்கம் இத்தா போயிடும் இந்த பக்கம் அதனால சேர்ந்த தான அது இன்னும் நல்லா பிரிக்கிறது அந்த யஹ தூ ஆத்ம ரத்திஹி ஏவ சாத் ஸோ யஸ்வாத்ம ரத்திரேவ சாத்
சம்ஸ்கிருதம் வாசித்தாதான் ஸ்லோகங்கள் நன்னா சொல்ல முடியும். சம்ஸ்கிருதம் வாசித்தாலே சொல்கிறது கஷ்டம்தான். சம்ஸ்கிருதம் நன்னா வாசித்தாலும் நன்னா சொல்ல முடியும். அது வரைக்கும் ஸ்லோகம் சொல்ல வரல அப்படின்னா சம்ஸ்கிருதம் கற்றுக்கணும்னு அர்த்தம். அவ்வளோதான். சம்ஸ்கிருதம் கற்றுக்காம ஸ்லோகத்தை நல்லா சொல்லிட முடியாது. அதுக்கு பயங்கர சம்ஸ்காரம் இருந்தால் தான் முடியும் அது. அதனால் சரி பேசி முடிஞ்சால் சம்ஸ்கிருதம் கற்றுக்கோ, கற்றுண்டா அது நம்ம ஈஸியாக இருக்கும். இப்போ 14வது பத்தியத்துலேருந்து பார்க்கணும். அன்னாத் பவந்தி பூதானி பத்ஜன்யாத் அன்ன சம்பவ யஜ்ஞாத் பவதி பத்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவா. கதை சொல்லியே பழக்கமாயிடுது. அதனால் முதல்ல ஒரு கதையோடு ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு கதை, நடந்த ஒரு கதை. இந்த மாதிரி ஒரு ஞானி இருந்தார் அந்த காலத்தில். அப்போது ஒரு ராஜா ராஜா இருந்தான். இந்த ராஜா ஞானியை பற்றி கேள்விப்பட்டான். கேள்விப்பட்டு நீ கொஞ்சம் அங்கே அரண்மனைக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் சொல்லணுமே அப்படின்னா இங்கேயே தங்கிக்கலாம், 14 இங்கே தங்கிக்கலாம், ஒரு மாதம் எத்தனை காலமோ தங்கிக்கலாம், தங்கிட்டு இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே எடுத்துக்கலாம் சொல்லணும் அப்படின்னா. சரி, இவரும் ஒத்துண்டார். போய் நல்ல விஷயங்களை சொல்லிட்டுருக்கார் அங்கேயே சாப்பிட்டுருக்கார். கடைசியாக கிளம்புற நாள் வந்துடுத்து. கிளம்புற நாள் வந்தால் இவருக்கு என்ன பண்ணால், டெய்லி ஒரு பெரிய வெள்ளி பாத்திரம், அந்த வெள்ளி பாத்திரத்தில் தான் இவருக்கு நீர் ஆகாரம் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தான். கிளம்புற அன்றைக்கி இவருக்கு திடீர் எண்ணம் தோண்டிடுத்து, இந்த பாத்திரத்தை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஞானி இருந்தாலும் அவருக்கு இந்த மாதிரி எண்ணம் தோண்டிடுத்து, உடனே இந்த மாதிரி வெள்ளி பாத்திரத்தை எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். யாரும் கேட்க போகிறதில்ல, ஏன்னா விஐபி பாஸ் மாதிரி யாரும் பேக் செக் பண்ண மாட்டார் ராஜா. அப்புறமா ராஜா அங்கே வேலை பார்த்துருந்தவெல்லாம் வந்து இது மாதிரி ராஜா பாத்திரத்தை காணும் அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு சந்தேகம். அதாவது என்னென்னா, எப்படி அவரை போய் கேட்குறதுன்ட்டு, அவர் எடுத்துருக்க மாட்டேன் என்ன தேடுங்க அப்படின்னா தெரியல, கிடைக்கல எங்கேயுமே. சரி, இவர் தான் எடுத்துருக்கணும்னு ஒரு வியூகம் வந்தாச்சு. அது மாதிரி அவர் இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்தா வெளி பாத்திரம் அங்கே தான் இருக்குது. என்ன சார் இது, என்ன மாதிரி பண்ணிட்டேலன்னு கேட்டால், அப்போ அவருக்கே இன்னும் அதுலேயே வெளில வரல, அதை கொண்டு வந்து வச்சுருக்கோன்றதே அவருக்கு ஒரு மோகத்தில் பண்ணிட்டார் அவர். அப்போ அவரே யோசிக்கிறார், என்னடா அது, நம்ம இப்போ எப்படி இது மாதிரி பண்ணோம், எப்படி நம்ம புத்தி மாறுதுன்னு ஒரு க்ஷணம் தியானத்தில் அதுக்கு காரணத்தை தேடுறார். காரணத்தை தேடினா ராஜா இவருக்கு தனியாக இடம் பண்ணி சாப்பாடெலாம் ஏற்பாடு பண்ணியிருந்தா இல்லையா, அங்கே வந்த அரிசி திருட்டு அரிசி, அங்கே வந்த அரிசி திருட்டு அரிசி. எவனோ திருட்டி கொண்டு வந்து வித்துருக்கான், அதை வாங்கி வந்துருக்கான், வாங்கி வந்து போட்டிருக்கான். அந்த திருட்டு அரிசியை சாப்பிட்றது திருட்டு புத்தி வந்துடுது இவருக்கு அப்படின்னு கதை சொல்லுவார். கதையோ மெய்யோ பொய்யோ நமக்கு எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, அந்த காலத்தில் சொல்லுவா, டெல் மீ யுவர் ஃப்ரெண்ட், ஐ வில் டெல் யூ ஹூ யூ ஆர் அப்படின்வா. அது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கு. இப்போ இந்த காலத்தில் சொல்கிறது அந்த டெல் மீ வாட் யூ ஈட், ஐ வில் டெல் யூ ஹூ யூ ஆர்னு சொல்லலாம். ஏன்னா ஈ பிகம் வாட் வி ஈட் அப்படின்னு சொல்கிறேன். ஆகாரமானது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வி ஷுட் ஈட் லிவ், லிவ் டு ஈட்லாம் வேறு வச்சுக்கோ, அதெல்லாம் முடியாத காரியம். இருந்தாலும் வந்து என்ன சாப்பிட்றோமோ அதை வந்து நம்ம ஒழுங்காக சாப்பிட்ணும். ஏன்னா அன்ன மூலம் ஜகத்து, அன்னாத் பவந்தி பூதானின்னு சொல்கிறார் கிருஷ்ணர். பூதம் பூதம்னா அந்த இடத்துல ஜீவா, வெறும் ஆத்மா இல்லை, சரீரத்தோடு கூடிய ஆத்மா, சரீரத்தோடு கூடிய ஆத்மான்னு அர்த்தம் இந்த இடத்துல. அன்னாத் பவந்தி பூதானி, ஏன்னா பூத சப்தம் நிறைய அர்த்தம் இருக்குது. பஞ்சபூதங்கள்னு சொல்லிச்சு, எலிமெண்ட்ஸ்க்கும் பூதம் தான் அர்த்தம். அன்னாத்துல அன்னத்திலிருந்து பூதங்கள் தோன்றுகின்றன. இன்னொரு படி எக்ஸட்ரா நம்ம வச்சுக்கலாம், அண்ட் தே கெட் நரிஷ்டு பை ஃபுட். ஏன்னா ஃபுட்டு இல்லை வச்சுக்கோங்கோ, பிறந்தா மட்டும் போகாது, சஸ்டைன் பண்ணணுமே, அதுவும் ஃபுட்டு தான். அப்போ அந்த அன்னம் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டால், பர்ஜன்யாத் அன்ன சம்பவா. பர்ஜன்யம்னா இந்த இடத்துல ஆக்சுவலாக மழை, அதை கொடுக்குற மேகம், அது அர்த்தம். மேகம் மழையானது எங்கேருந்து வருது, அன்ன சம்பவா அப்படிங்கிற அன்னமானது மழையிலேருந்து உண்டாருது. மாற்றி சொல்லிட்டேன், அன்னமானது பர்ஜன்யாத் அன்ன சம்பவா, ஆகாரமானது மழையினால் உண்டாருது. யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா. இப்போ மழை எங்கேருந்து வருதுன்னு கேட்டால், யஜ்ஞத்தேன்னு வருது. இந்த முழுக்க முழுக்க சயின்டிஃபிக் இன்றைக்கி சயின்ஸை கண்டுபிடிச்சிருக்கான், வாட்டர் இருந்தால் தான் வந்து லைஃப் இருக்க முடியும்னு இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்கான். அதனால தான் எங்கெங்க தண்ணி இருக்குன்னு தேடுறான், முதல்ல மாச தண்ணி இருக்கா தண்ணி இருக்கான்னு கேட்குறான். அப்போ பர்ஜன்யாத் அன்னசம்பவா, அன்னம் முதல்ல அன்னம் வரணும், அன்னம் வந்தவர் தான் ஜீவன் வரணும், ஜீவன் வந்தப்பறம் அன்னம் வந்த பிரயோஜனம் இல்லை, முதல்ல எது ஒன்றுமோ அதுதான் வரணும் முதல்ல இல்லையா. அதனால் யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா. சரி, யஜ்ஞம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால், கர்ம சமுத்பவா. ரொம்ப
இதுவும் 14 15 ரெண்டுத்து சேர்த்து ஆக்சுவலாக அண்மையம் பண்ணணும், சேர்த்து படிச்சிடலாம். யஜ்ஞா கர்ம சம்புத் பவான் சொன்னாரா, யஜ்ஞமானது கர்மாவினால் தோன்றுகிறதுன்னு சொன்னாரா. கர்மம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால், கர்ம பிரம்மோத்பவம் வித்தி, கர்மாவானது மேலோட்டமாக படித்தா பிரம்மத்திலிருந்து வருகிறதுன்னு போட்டிருக்கோம். அர்த்தத்தை சொல்கிறேன், அப்புறமா பிரம்ம அக்ஷர சமுத்பவம், பிரம்ம எங்கே வந்து கேட்டால் அக்ஷரத்திலே வந்ததுன்னு இருக்கு. தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம, அதனால் பிரம்மமானது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிற பிரம்மம்னு மேலே இருந்த வாரி. இன்னும் அர்த்தத்தை நம்ம சொல்லலை. நித்தியம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம், எப்பயும் யஜ்ஞத்தில் பிரதிஷ்டிதமாக உள்ளதுன்னு. இதுதான் அப்படியே வேர்ட் டு வேர்ட் மீனிங். எல்லா இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டரும் ஈஸி, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா அப்படியே பிரம்மம்னா பிரம்மம், யஜ்ஞானா யஜ்ஞா, இப்பெல்லாம் எழுதிட்டா அது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தானே, அப்படி தான் நிறைய எழுதுறா. ஆனால் கான்டெக்சுவல் மீனிங், பிரம்மனா என்ன, எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. அக்ஷரனா என்ன, கூட்டஸ்தகனா என்ன, ஒரு ஒரு வார்த்தைக்கும் கான்டெக்சுவல் மீனிங் பார்க்கணும். அப்போ பாஷிகர் பாஷிகர் என்ன சொல்லான்னு கேட்டீங்கன்னா, மேலே பார்த்துட்டோம் யஜ்ஞமானது கர்மாலயம் நிறுத்தம் பார்த்தோம், கர்ம பிரம்மோத்பவம், இதில் பிரம்மணன் கேட்டால் பிரகிருதி, இதில் பிரம்மணன் கேட்டால் பிரகிருதி. பிரகிருத்தின்றது நம்மளோட சரீரத்தில் பரியவசிக்கிறது, பிரகிருத்தின்னு சொன்னால் நம்மளோட சரீரம் அர்த்தம். அப்போ கர்ம பிரம்மோத்பவம் வித்தினா இந்த சரீரம் இருந்தால் தான் கர்மாவை பண்ண முடியும் இல்லையா. அப்போ சரீரம் தான் அந்த கர்மாவுக்கு மூலமாக இருக்குது. இப்போ இந்த சரீரம் எங்கே வந்ததுன்னு கேட்டால், பிரம்ம சரீரமானது அக்ஷர சமுத்பவம், இந்த இடத்துல அக்ஷரன்றது ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவுக்கு கரஸ்பாண்டிங் தான் சரீரம் கிடைக்கிறது. இப்போ ஒவ்வொன்றும் எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு பார்க்கச்சு, ஜீவாத்மாவுக்காக சரீரமாச்சு. அதனால் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம, சர்வகதம் பிரம்மனா அனைத்து ஜீவராசிகளையும் அடைகின்ற இந்த பிரகிருதி அல்லது சரீரம் எங்கே பிரதிஷ்டிதமாக இருக்குது. நித்தியம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம்னா யஜ்ஞத்துக்காக தான் அது இருக்குதுன்னு அர்த்தம், யஜ்ஞ மூலம்னு அர்த்தம். போன கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் யஜ்ஞ யஜ்ஞன்னு கேட்டது, யஜ்ஞம் ரொம்ப ஹைஃபை வேர்டாக இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லியிருக்கலாம். நானும் அது என்ன ஸ்ட்ரைக்கால பஞ்சமகா யஜ்யம் சொன்ன போல இருக்கு, என்ன தெளிவாக சொல்கிறேன். பஞ்சமகா யஜ்யம்னு ஒன்று இருக்குது, இந்த பஞ்சமகா யஜ்யம்ன்றது நித்திய கர்மா, அதை தவிர இருக்கக்கூடிய யஜ்யங்கள்லாம் காமிய கர்மா. யஜ்யம்னா சாக்ரிஃபைஸ், போனதில் சொன்ன மாதிரியே நிறைய அர்த்தம் அதை இன்டர்பலேட் பண்ணலாம். இருந்தாலும் பேசிக்காக இருக்கிறது யஜ்யம்னா சாக்ரிஃபைஸ் தான் அர்த்தம், யாகான்னு அர்த்தம். சில இடத்துல வந்து நம்ம கன்சியூவ் பண்ணுற மாதிரி இப்போ ஃபயரை கொண்டு பண்ணுறதுனு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ பஞ்சமகாயஜம் சொன்னப்போ தேவயஜம் பித்ருயஜம் பூதயஜம் மனுஷயஜம் பிரம்மயஜம்னு சொல்லுவான். தேவர்னா காட்ஸுக்காக பண்ணக்கூடிய யஜ்யம், பித்ருயஜம்ன்றது தர்ப்பணாதிகள்லாம், ஸ்ராத்தம் தர்ப்பணாதிகள்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூதயஜம்ன்றது பலி, அதாவது காவியங்கள்லாம் வாசிக்கிறோம். ஏன்னா இப்போ சொல்ல போகிறோம், யஜ்ஞே பிரதிஷ்டம் வச்சு தான் காளிதாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, சரீரம் மாத்தியம் கலு தர்ம சாதனம் சொன்னதுக்கு தர்மம்னு என்னன்னு கேட்டால், மீமவம்சகா சொல்கிறா யாகாதிரேவ தர்ம, தர்மன்ற பதமானது ஒரு ஒரு கான்டெக்ட்டுக்கும் வேரி ஆகும். தர்மம்னு என்ன பதம் வச்சுக்கோ, ரைட்டியஸ்னஸ்வா, தர்மம்னா ரைட்டியஸ்னஸ் இல்லை தர்மம் பண்ணுன்னு ஒருத்தன் கேட்குறான். அப்படின்னா எதையோ தானம் பண்ணுறது தர்மமாக இருது, இல்லாட்டி என்ன தர்மம்னா ரிலீஜியன் அர்த்தமாக இருது. இப்படி தர்மம்ன்ற வார்த்தைக்கு ஏகப்பட்ட அர்த்தங்கள் உண்டு. வெர்ச்சுன்னு அர்த்தம் உண்டு, புண்ணியம்னு அர்த்தம் உண்டு, ஏகப்பட்ட அர்த்தங்கள் உண்டு. இந்த இடத்துல என்ன கேட்டால், யஜ்யம் தான் தர்மம் மீமாம்சகனுக்கு. மீமாம்சகா என்னன்னு கேட்டீங்கன்னா, வேதமானது ரெண்டு பாகமாக இருக்குது, கர்ம பாகம் ஞான பாகம். அதில் கர்ம பாகத்தை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணுறவன் மீமாம்சகன் பேர், கர்மடால்னு பேர். அவளுக்கு பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு கேட்டால், வெறுமை கர்மாவை பண்ணுறது தான். புண்ணிய கர்மா அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகிறது, சொர்க்கத்தில் க்ஷீணே புண்ணியன்னு அங்கே புண்ணியம் அக்கௌண்ட்டு காலியானோடனே திருப்பி கீழே அனுப்பிச்சிடுவா. இங்கே வர வேண்டியது, திருப்பியும் கர்மா பண்ண வேண்டியது, போக வேண்டியது, வர வேண்டியதுன்னு அவளுடைய ஒரு சித்தாந்தம். அவள் என்ன ஸ்ட்ரிக்டாக சொல்கிறா, யஜ்ஞாதிகி யாகாதிரேவ தர்ம, தர்மம்னு நடத்தும் யாகங்கள் தான். அதனால் இவெல்லாம் மகாகவிகள். காளிதாசன்லாம் பார்த்தா அப்படி சாதாரணமாக கவி இல்லை, அவள் எழுதியிருக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் பெரிய பேக்ரவுண்டு உண்டு, ஸ்பிரிச்சுவலாகவும் ரிலீஜியஸாகவும். இப்போ இந்த பிரம்ம யஜ்யம் இருக்கு, இது என்னன்னு கேட்டால், இந்த இடத்துல பிரம்மனா வேதத்துக்கு பிரம்மன்னு பேர், வேதத்துக்கு பிரம்மன்னு பேர், அதான் பிரம்ம யஜ்யம். அப்படின்னா அந்த பிரம்ம யஜ்யத்துக்கு போது என்ன பண்ணணும்னு கேட்டால், நித்தியம் பிரஷ்னம்னு சொல்லுவாள் வேதத்தில், இத்தனை பிரஷ்னங்கள் வந்து அனுசந்தானம் பண்ணணும், அதுக்கு ஒரு கிரமம் இருக்குது, அது சங்கல்பம் பண்ணிட்டு அந்த பிரம்ம யஜ்யத்தை பண்ணணும், நிந்தின்ற பண்ணணும்னு இருக்குது. அப்போ பிரம்மச்சாரியன் என்ன அர்த்தம் கேட்டால், பிரம்மச்சாரி பிரம்மச்சாரின்னா வேதத்தை அத்தியனம் பண்ணுறவனுக்கு பேர் பிரம்மச்சாரின்னு அர்த்தம்.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் பிரம்மச்சாரி அப்படி அர்த்தம் இல்லை. இந்த காலத்தில் எவ்வளோ வயசான கல்யாணம் பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு அப்படி அர்த்தம் இல்லை. பிரம்மச்சரன் கேட்டால் உபநயனமாகி அந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுற வரைக்கும் பிரம்மச்சாரி சரதி இது சாரி அவன் வேதத்தை ஏன்னா அப்போ போய் பிரம்மத்தையும் அடையப்பட்டு வச்சுக்கோங்க அப்புறம் விவாகம் எப்படி ஆகும் அவனுக்கு இல்லையா? அதனால அந்த இடத்துல பிரம்மம்னா பரபிரம்மம் கிடையாது, அந்த இடத்துல பிரம்மனா வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுனால பிரம்மச்சாரின் பேர். இப்படி இந்த பஞ்சமகா யஜ்யங்களை பண்ணிட்டு அந்த பஞ்சமகா யஜ்யம் பண்ணி மீறுற அன்னம் இருக்கே அதை தான் ஒருத்தர் சாப்பிடணும். அதான் போன கிளாஸில் அப்படி சாப்பிட்டாதான் அவனுக்கு என்ன ஆகுது, புண்ணியம் ஏற்படுறது, அவனுக்கு இருக்கக்கூடிய பாபங்கள்லாம் போகிறது. இப்படி பண்ணாமல் வெறுமை ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு மனசில் நினச்சிட்டு அன்னைக்கு அதை பண்ணி சாப்பிட்டானா அது பாபம் அகம் புங்கேன்னு சொல்கிறேன். அப்படி சாப்பிட்டா அது பாபத்தை சாப்பிட்றாரு அர்த்தம். ஏன்னா இப்படி பண்ணி சாப்பிட்டா அது பாபமானது அவனை ஒட்டாது மாறா புண்ணியம் நினைக்கொண்டார். இப்போ அந்த யஜ்யம்ன்றதும் எங்கே சொல்ல போகிறார், இப்போது அன்னாத் பவந்தி பூதானி, அன்னாத் சர்வாணி பூதானி பவந்தி, எல்லா பூதங்களும் உயிர்களும் அன்னத்திலிருந்து தோன்றுகின்றன. பர்ஜன்யாத் அன்னசம்பவா இது சர்வலோக சாட்சிகம், மழை வந்தால் உணவு கிடைக்கும்ன்றது சர்வலோக சாட்சிகம். நம்ம போய் இதுக்கு சாஸ்திரம் படிக்க வேண்டாம், விவசாயம் பண்ணணுக்கிட்ட சொல்லுவாங்க மழை பெஞ்சா தான் விவசாயம் பண்ண முடியும்ன்றது தெரியும், எல்லாம் ஒரு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் அப்படின்ட்டு. ஆனால் யஜ்ஞாத் பர்ஜன்யோ பவதி இது சாஸ்திரேன அவகமியதே, யஜ்யம் பண்ணால் யஜ்யத்திலிருந்து தான் மழை பெய்யுன்றது லோக சித்தி கிடையாது, அது சாஸ்திரம். அவாவா அவ கர்மாவை ஒழுங்காக பண்ணிட்டு இருந்தா மழையானது ஒழுங்காக பெஞ்சுட்டு இருக்கும். அதான் தமிழை சொல்லிச்சு மாதம் மும்மாறி பெய்யறதுன்னு சொல்கிறான், அந்த இருக்க மழை ஏன்னா அவன் கர்மாவை பண்ணணும் அவாவில் இருக்கிற மழை அப்படின்னு சொல்கிறது. அவாவா அவள் டியூட்டியை ஒழுங்காக பண்ணிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மழையும் தானாக பெய்ய போகிறதுன்னு அர்த்தம் அதுக்கு. அதனால தான் அங்கே கர்மான்றதுக்கு அர்த்தமாக இருக்கு. இது இது சாஸ்திரேன அவகமியது, இது சாஸ்திரத்தை கொண்டு அறிகிறோம். அக்னௌ பிராஸ்தாஹுதி சம்யக் ஆதித்யம் உபதிஷ்டதே, ஆதித்யா ஜாயத்தே விருஷ்டில் விருஷ்டேஹ அன்னம் ததப் பிரஜாகான்னு மனுஸ்மிருதியில் கொட்டேஷன் இருக்கு. இதே விஷயத்தை மனுஸ்மிருதி சொல்லியிருக்கார். இத்தியாதினா எதுக்காக இத்தியாதினா பண்ற பிரமாணத்தை காட்டுவா, அதாவது பெரியவாளுடைய ஒரு இதுன்னு கேட்டீங்கன்னா எதையும் ஒழிச்சு சொல்லணும் அவசியமே கிடையாது, அவளுக்கு சோர்ஸ் இல்லாமல் சொல்லணும் அவசியம் கிடையாது. அதனால மனுஸ்மிருதியில சொல்லியிருக்குன்னு சோர்ஸையும் காட்டிட்டார். இதுதான் பிரமாணம் அதுக்கு. யஜ்ஞ்ச திரவியார்ஜனாதி கர்த்திரு புருஷ வியாபார ரூப கர்ம சமுத்பவா, யஜ்ஞா கர்ம சமுத்பவான்னு சொன்னார். என்ன கர்மன்னு கேட்டால் திரவியார்ஜனாதி, யஜ்ஞத்துக்கு உண்டான திரவியங்கள்லாம் அர்ஜனம் பண்ணணும் கொண்டு வரணும் இல்லையா, யஜ்ஞத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் அப்படி கொண்டு வரக்கூடிய கர்த்திரு புருஷ, அந்த ஏஜென்ட் ஒருத்தருக்கானு நான் கர்த்தா ஒருத்தருக்கானு நான் அவனுடைய புருஷ வியாபார அவனால் செய்யப்பட வேண்டிய கர்மாவிலிருந்து தோன்றுகிறது எது, யஜ்ஞம். சரி, இப்போ இந்த கர்மா எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டால் கர்ம பிரம்மோத்பவம் வித்தி. இப்போ தான் இந்த பிரம்ம பதத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இதில் பிரம்மம்னா பரபிரம்மம்னா பரபிரம்மத்துக்கிட்ட தான் கர்மம் வந்து அர்த்தம் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல அப்படி அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல பிரம்மமானது சரீரத்தை குறிக்கிறதுன்னு சொல்கிறேன், பிரம்மமானது பிரம்மசோதமானது சரீரத்தை குறிக்கிறது. கர்ம பிரம்மோத்பவம் வித்தி, ஏன்னா ஒன்லி ஆஸ் லாங் ஆஸ் தெர் இஸ் அ கனெக்ஷன் வித் த பாடி க்வெஸ்சன் ஆஃப் கர்மா. சரீர சம்பந்தமே இல்லை வச்சுக்கோங்கோ, கர்த்திருத்தம் இருக்கலாம் ஆனால் கர்மா கிடையாது. இப்போது நிறைய பேர் இதில் சீனியர் சிட்டிசன்ஸாகவே இருக்குது. இந்த ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்லாம் சொல்லுவாங்க முன்னாடி, நான் பார்த்ததில்லை. ஃபாரின் பேங்க்ஸ் என்ன பண்ணுவான்னா யாரையாவது அனுப்பணும்னு நினச்சினா வச்சுக்கோ வேலையை விட்டு போயிடுவான்னு சொல்ல மாட்டான். பாம்பேலாம் தனியாக ஒரு இடம் இருக்குமா அது, அங்கே வெறுமா வந்து பேப்பர் நியூஸ் பேப்பர் வாங்கி போட்டிருப்பான், மேகசின்ஸ்லாம் வாங்கி போட்டிருப்பான், இனிமேல் நீங்களாம் அங்கே போயிடுங்க அப்படின்ட்டு வரலாம். காத்தாலேருந்து சாயங்கால வரைக்கும் உட்காந்து பேப்பர் தான் படிச்சுட்டு இருக்கும், அவளை வந்து வேலை கிடையாது. எதுக்குன்னா அவளுக்கே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து அவளையும் விட்டு போக வச்சிடுறது. அப்போ கர்ம அவளுக்கு ஏஜென்சி இருக்குது, ஆனால் அவளுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து ஒரு ரோல் கொடுத்து அது பீப்புளெலாம் கொடுத்தா தான் ஒர்க் பண்ண முடியும். இப்போ அதெல்லாம் ஒன்றும் கொடுக்காம அவன் வேலை பண்ணணும்னா பண்ண முடியாது. அதான் அந்த ஃபாரினோட ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஹாலை புக் பண்ணி டெய்லியும் அங்கே போக வேண்டியது, பேப்பர்லாம் படிக்க வேண்டியது. முதல் நாள் ஒரு வாரம் சௌக்கியமாக இருக்கும், ரெண்டாவது வாரம் பைத்தியம் பிடிச்சிடலாம், பண்ணுறதுக்கு ஒன்றும் காரியம் கிடையாது. இன்றைக்கி ஐடியில் ஒர்க் பண்ணுறவாளுக்கு பாதி ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணமே ஆக்சுவலாக வேலை ஒன்றும் இல்லை, அதுதான் காரணம். ரோட்டில் பாருங்கள் ஐடி கம்பெனி பக்கத்தில் வெளில தான் என்ன சுற்றினே இருக்கா, கூட்டம் கூட்டமாக காஃபி சாப்பிட்றான், டீ சாப்பிட்றான், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றான், திருப்பி போகிறான், திருப்பி வரான், இவன் ஒர்க் பண்ண திருத்தில ஸ்ட்ரெஸ் வேறு அவனுக்கு. என்ன கேட்டால் ஒரே ஸ்ட்ரெஸ், ஒழுங்காக வேலை பண்ண ஸ்ட்ரெஸ்ஸே என்ன கிளியராக இருப்பான், ஒர்க் பண்ணணும் போகணும் அப்படின்னு. எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, அப்போ கர்ம பிரம்மோத்பவம் வித்தினா கர்மாவை பண்ணுறதுக்கு நமக்கு இது வேணும், எய்ட்ஸ் வேணும் பண்ணுறதுக்கு, உடம்பு வேணும், அதுக்கு உண்டான இதெல்லாம் வேணும். அதெல்லாம் இல்லாட்டி கர்மா க்வெஸ்டனே இல்லை. பிரம்ம அக்ஷர சமுத்பவம், பிரம்மமானது எங்கேருந்து வருது இப்போ கேட்டால் அக்ஷர அக்ஷரன்னா ஜீவாத்மா, ஜீவாத்மா தான் சரீரத்துக்கு இதுவே அர்த்தமே.
அப்போ ஜீவாத்மாவை ஜீவாத்மாவுக்கு அனுகூலமாக ஒரு சரீரமானது வருது. அதான் சரீரம் பிரம்ம அக்ஷர சமுத்பவம், அது அந்த ஜீவாத்மாக்காக உண்டாருது. தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம, அப்படிப்பட்ட அந்த சரீரம் இருக்கு எல்லா ஜீவராசிகளையும் அடையக்கூடிய அந்த சரீரமானது நித்தியம் யக்ஞே பிரதிஷ்டிதம். யக்ஞே நித்தியம் பிரதிஷ்டிதம்னா அந்த சரீரம் இருக்கிறதே எதுக்குன்னு கேட்டால் யஜ்யத்துக்காக தான். யஜ்யத்துக்காகனா கர்மா பண்ணுறதுக்காக தான் சரீரமே இருக்குது, நம்ம சுவாதந்திரத்துக்காக இதுக்காக சரீரம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஒரு அது அஜ்ஞானம் தான், நம்ம இஷ்டத்துக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு இந்த சரீரம் இல்லை. இது வந்து அதான் காளிதாசன் சொன்னால் சரீரம் ஆத்தியம் கழு தர்ம சாதனம், அந்த தர்மத்தை பண்ணுறதுக்காக தான் சரீரமே இருக்குன்னு அதான் அங்கே லிங்க். கர்ம பிரம்மோத்பவம் அத்தச்ச பிரம்ம சப்த நிர்திஷ்டம் பிரகிருதி பரிணாம ரூப சரீரம். இந்த பிரம்ம சப்தத்தினால அறியப்பட வேண்டியது பிரகிருதி பரிணாம ரூப சரீரம், பிரகிருத்தினுடைய பரிணாமமாக இருக்கக்கூடிய இந்த சரீரம். நான் முன்னையே சொல்லியிருக்கோம், இந்த சரீரமானது பார்த்தீங்கன்னா இட்ஸ் எ மினியேச்சர். மொத்த பிரகிருத்தியில் என்னென்ன தத்துவங்கள் இருக்கோ அத்தனை தத்துவங்கள் நம்ம சரீரத்தில் இருக்கு, அதான் சாங்கியம் சொல்கிறோம். சாங்கிய தர்சனமானது ரொம்ப முக்கியமான தர்சனம். நம்ம சாங்கியத்தை அவன் என்ன ஈஸ்வரனை ஒத்துக்கலை, ஈஸ்வரனை ஒத்துனுட்டான் அப்படின்னு கேட்டேன்னா சாங்கிய தர்சனம் வந்து ரொம்ப டாப் ஃபைவ்ல வர மாதிரி முதல்ல அந்த டாப்ல வந்து சாங்கியம். ஏன்னா அவன் ஈஸ்வரனை ஒத்துக்காமல் போயிட்டான். ஆனால் நெவர்தலஸ் வேதாந்தமே நிறைய விஷயங்களை சாங்கியத்தில் யூஸ் பண்ணுறது, அதுக்காக இது அதுலேயே வந்து கேட்காதீங்கோ. தத்துவங்கள் இருந்துருக்கு, அந்தந்த மாதிரி அந்த தத்துவத்தை ஃபாலோ பண்ணிட்டுருக்கு. பட் சாங்கிய தர்சனமாக ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா யோகான்றது சாங்கியத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால வெறும யோகா பண்ணுறா அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. தத்துவஞானம் சாங்கியத்தினுடைய ப்ராக்டிக்கல் சைடு தான் யோகா. சாங்கியமானது தியரி சைடு, யோகா ஆனது ப்ராக்டிக்கல் சைடு. சாங்கியத்தை வாசிக்காமல் என்னன்னு தெரிஞ்சுக்காமே யோகா பண்ணுறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. எதுக்குள்ள யோகா பண்ணுறேன்னு கேட்டால் வியாதி வராமல் இருக்கிறதுக்காக பண்ணுறேன், இல்லை உடம்பு மெயின்டைன் பண்ணுறதுக்காக பண்ணுறேன்னு சொன்னால் வச்சுக்கோ, இந்த யோகாலாம் நிற்காது. அதுக்காகலாம் யோகா கஷ்டப்பட்டதுக்காக பதிலாக யோகா சத்துவ அதுக்காக எழுதலை. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயத்தை அடையிறதுக்காக தான் எழுதியிருக்கார். அந்த விஷயத்தை அடையிறதுக்கு மேலே தத்துவஞானம் ஏற்படணும். நான் இந்த பிரகிருதி இல்லை ஐரணி பாருங்கோ, இந்த சரீரத்தை விட்டு போகிறதுக்காக தான் யோகாவே பண்ணுறது. ஆனால் சரீரத்தில் நன்னாக இருக்கிறதுக்காக யோகா பண்ணிட்டுருக்கா இன்றைக்கி, அதான் ஐரணி. யோகா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சரீரத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்காக தான். ஏன்னா சரீரத்தை விட்டு பிரிஞ்சு போனால் தான் கைவல்யம், அதுதான் யோகா. ஆனால் இன்றைக்கி இப்போ என்னடா எதுக்காக யோகா பண்ணுறா அப்படின்னா சரீரம் நன்னாக இருக்கணும், நன்னாக இருக்கணும் யோகா பண்ணிட்டுருக்கா. அப்போ எங்கேருந்து பந்தம் தான், மோட்சமானது கிடைக்காது. அப்போ சாங்கிய இதுலேயும் இதே சொல்கிறான். அந்த என்னன்னு கேட்டீங்கன்னா மொத்த பிரகிருதி இருக்கணும், பிரகிருத்தினுடைய மொத்த அம்சங்களும் சரீரத்திலே இருக்குது, ஏதா இந்திரியங்கள் இருக்குது, தன்மாத்திரைகள் எல்லாமே இருந்துருக்கு. அப்படிப்பட்ட தஸ்மாத் ஏதத் பிரம்மநாம ரூபம் அன்னஞ்ச ஜாயத்துன்னு முண்டகோபனிஷத்துடைய சுத்தி வச்சனத்தை காட்டுறார். இது பிரம்ம சப்தேன பிரகிருதி நிர்திஷ்டா இஹாபி மமயோ நிர் மகத் பிரம்மன் சொல்ல போகிறார். கீதையில் என்னுடைய யோனி இருக்கே அது மகத் மகத் பிரம்மன் சொல்ல போகிறார். அங்கேயும் பிரகிருதி அதை எதுக்கு காட்டுறாருன்னா கீதையிலே பின்னாடி கண்ணன் சொல்ல போகிறார் பிரம்ம சப்தத்தினால பிரகிருதியை சொல்ல போறார். ஏன்னா மம யோனி மகத் பிரம்மன் சொல்லச்சே, என்னுடைய யோனி என்னுடைய சொல்லிட்டு பிரம்மன் சொன்னா திருப்பி அவரே இன்னொன்றுக்கு பிரம்மன் சொல்ல முடியாது. அதனால அங்க இருக்க பிரம்மமானது பிரகிருதியை குறிக்கிறது, சரியா? அத கர்ம பிரம்மோத்பவம் இது பிரகிருதி பிரணாம ரூப சரீரோத்பவம் கர்ம இத்தியுக்தம் பவதி. அப்ப பிரம்ம உத்பவம் அப்படின்னா பிரம்மத்திலிருந்து தோன்றுகிறதுன்னு சொன்னா இந்த சரீரத்தினால செய்யப்படுதுன்னு அர்த்தம். இது கர்மா. பிரம்ம அக்ஷர சமுத்பவம் இத்தியத்திர அக்ஷர சப்த நிர்திஷ்ட ஜீவாத்மா. க்ஷரனா அழியக்கூடியது, அக்ஷர அப்படின்னா அழியாததுன்னு அர்த்தம். இதில் ஜீவாத்மா அன்னபானாதினா திருப்த அக்ஷராதிஷ்டானம் சரீரம் கர்மனே பிரபவதி. கர்மனே பிரபவத்தின் கர்மத்து கர்மனே பிரபவதி, கர்மத்துக்காக பிரபவத்தின்னு அர்த்தம். சதுர்த்தி வந்துட்டில் அன்னபானாதினா. அப்போ இந்த அன்னம் பானம் சாப்பிட்றது பருகிறது இதெல்லாம் திருப்த, இதனால் திருப்தி அடைஞ்ச அக்ஷர அதிஷ்டிதம் சரீரம், அக்ஷரத்தை அதிஷ்டானமாக உடைய சரீரம் இருக்கு, அது எதுக்காக இருக்கு கர்மா பண்ணுறதுக்காக பிரபவத்தினா இட் ப்ரொசீட்ஸ்னு அர்த்தம். இது கர்ம சாதன பூத்தம் சரீரம் அக்ஷர சமத்பவம். இப்படி இந்த கர்மத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடிய சரீரமானது அந்த ஜீவாத்மாக்காக உண்டானது. தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம, சர்வகதம் பிரம்ம என்ன அர்த்தம், சர்வ அதிகாரி கதம் சரீரம், எல்லா அதிகாரிகளிடம் அடைந்த எல்லா அதிகாரிகளையும் அடைந்த இல்லாட்டி எல்லா அதிகாரிகளிடமும் இருக்கக்கூடிய சரீரமானது நித்தியம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம் யஜ்ஞ மூலம் இத்தியர்த்தா. அது யஜ்ஞத்துக்காக இருக்கிறது இல்லை கர்மாக்காக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நம்மளாக கொண்டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் படிக்கக்கூடாது, படித்தா அர்த்தமே ரொம்ப நம்ம புரிஞ்சிக்க முடியாது.
எல்லாம் அதே பதங்களே திருப்பி போட்டிருப்பா, ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டேன். கடைசி பிரம்மன் போட்டிருப்பா, ஆனால் பிரம்மன் என்னன்னு சொல்ல மாட்டேன். அதனால இந்த யஜ்யம்னா அந்த இடத்துல பஞ்சமகா யஜ்யம் இத்தியாதிகள் அவைகள்லாம் நித்திய நைமித்திக கர்மாவில் சேர்ந்தது. மிச்ச யஜ்யங்கள்லாம் சொர்க்கத்துக்கு போகணும் இல்லை புத்தகம் பண்ணுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து காமிய கர்மா. சரியா? இப்போ சொல்கிறார், ஏவம் பிரவர்த்தித்தம் சக்கரம் ந அனுவர்த்தயதி இஹ யஹ அகாயுஹு இந்திரியாராம மோகம் பார்த்த ச ஜீவதி. இப்போ இது சக்கரம்னு, சக்கரம்னா ஒரு சைக்கிள். என்ன சைக்கிள்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அன்னார் பவந்தி பூதானி வந்ததா. இப்போ இந்த அன்னம் வரத்துக்கு என்ன தேவை? மழை வேணுமா? மழைக்கு யஜ்யம் பண்ணணுமா? யஜ்யமானது தேகத்திலே வரணும். இப்போ இப்போ தேகம் வந்தால் தான் யஜ்யம் பண்ண முடியும். யஜ்யம் பண்ணால் தான் மழை, மழை வந்தால் தான் திருப்பி அன்னம், அன்னம் வந்தால் தான் பிறப்பு. ஆக மொத்தம் சைக்கிளாக இருக்கு, விஷய சைக்கிள் மாதிரி இருந்துட்டு. உண்டாகணும், யஜ்யத்தை பண்ணணும், யஜ்யம் பண்ணால் தான் மழை, மழை பண்ணால் தான் உண்டாக முடியும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு சக்கரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கார். அதான் ஏவம் பிரவர்த்தித்தம் சக்கரம், ஏவம் பரமபுருஷேன பிரவர்த்தித்தம் இதம் சக்கரம். யாரால் பண்ணப்பட்டிருக்கு? பரமபுருஷேன. சாங்கி என்ன சொல்கிறான்? பிரகிருத்தியே உண்டாருது அப்படிங்கிறான். அதுக்கு யாரும் தேவையே இல்லை. பிரகிருத்திலேயே மூன்று குணங்கள் இருக்குது, அந்த மூன்று குணங்களுடைய ஏற்றத்தாழ்வுக்கு அனுசரித்து பிரகிருத்தியால் அது இயங்குறது அப்படிங்கிறது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, வேதாந்தத்தில் பிரம்மம்தான் இயக்கர் பிரகிருத்தியை, அதனுடைய கண்ட்ரோலில் பிரகிருதி இருக்குது. அப்போ பிரவர்த்தித்தம் இதம் சக்கரம், என்ன சக்கரம்? அன்னார் பவந்தி பூதானி இத்தியத்திர பூதசப்த நிர்திஷ்டானி சஜீவானி ஷரீராணி. இதில் பூதமான எதை குறிக்கிறது? சஜீவ ஷரீராணி, ஜீவாத்மாவோடு இருக்கக்கூடிய சரீரங்கள். அந்த சரீரங்களானது நிர்திஷ்டானி குறிப்பிடப்படுகின்றன. பர்ஜன்யாத்து அன்னம், பர்ஜன்யாத்து அன்னம்னா யக், அதான் மழையிலிருந்து அன்னம். யஜ்ஞாத் பர்ஜன்யா, யஜ்ஞ்ச கர்த்திரு வியாபார அனுரூபாத்து கர்மண, கர்மச்ச சஜீவாத்து ஷரீராத்து, சஜீவம் ஷரீரம் ச புனக அன்னாத்து. இங்கே தான் அந்த சக்கரமானது வருது. பாருங்க, அன்னம்னு ஆரம்பித்தார், பர்ஜன்யாத் அன்னம்னு ஆரம்பித்து திருப்பி அன்னாத்துலேயும் முடியறது. மழையிலேருந்து ஆகாரம், ஆகாரத்துலேருந்து ஆகாரமானது மழையிலேருந்து, யாகத்துலேருந்து மழை, யஜ்யமானது கர்த்தர் வியாபார ரூபமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இதில் இருந்தால் திருப்பி அன்னம் வர்றதுனால இது அந்யோன்ய காரிய காரண பாவேன. அந்யோன்ய காரண காரணம் இதுனா அது, அது வந்தால் இது, இப்படி இருக்குது. எது காரணம் எது காரியம் தெரியாமல் ஒரு சைக்கிள் இருந்துட்டு எல்லாமே இப்படிப்பட்ட சைக்கிள் இருக்கணும். சக்கரவர்த்தி பரிவர்த்தமானம், இப்படி ஒரு சக்கரம் மாதிரி. இப்போ சர்க்கிளில் ஸ்டார்டிங் பாயிண்ட் கேட்டாலும் கண்டுபிடிக்க முடியாது. சர்க்கிளில் எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்? சுற்றினே இருக்கு. அது மாதிரி இஹ சாதனே வர்த்தமான இஹ கர்மயோகாதிகாரி ஞான யோகாதிகாரி வா ந அனுவர்த்தயதி ந பிரவர்த்தயதி. இப்படி இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை எவன் அனுசரித்து நடக்கவில்லையோ அவன் கர்மயோகியோ இல்லை ஞான யோகியோ. என்ன பண்ணுறான் அவன்? என்ன அர்த்தம் அதுக்கு? யஜ்ஞ சிஷ்டேன தேகதாரணம் அக்குர்வன்னு. யஜ்ஞ சிஷ்டேன, யஜ்ஞ சிஷ்டம்னா யஜ்யம் பண்ணி அதில் மீந்ததுன்னு அர்த்தம். இப்போ நம்ம பகவானுக்கு இப்போ பண்ணுறதும் அதுவும் மீந்தது தான் அர்த்தம். ஆனால் சொன்ன மாதிரி அவர் அதை ஸ்வீகரிக்கிறது இல்லை, அதை வந்து ஜஸ்ட்டு அனுகிரகம் பண்ணுறார், பிரசாதமாக்கி கொடுக்குறார். அப்படி சாப்பிட்றான் இல்லையா, அப்படி சாப்பிடாதவன் அக்குர்வன்னு, அப்படி சாப்பிடாம சஹ அகாயுகு பவதி. அகாயுகு அகாயுனா அக அகனாலே பாப்பம், அதான் அனகான்னு பேர் வச்சுக்கிறான். அனகான்னு பேர் வைக்கிறப்பறேன். அனகான என்ன அர்த்தம்னா பாப்பமே இல்லாதவன் அர்த்தம். அதை ஒழுங்கா சொன்ன அனகா அப்படின்னு அனகா, அது ஜிஹெச்ஏ போடணும் அனகா. அகாயுகுனா பாபம் பண்ணுவதையே ஆயுளாக உடையவன் அர்த்தத்தில் கொண்டு போய் முடிக்கலாம். அகாரப்யா அக ஆரம்பாய ஏவ அசி ஆயுகு, அக ஆரம்பாய ஏவ அசி ஆயுகு, அக பரிணத்தம் வா உபயரூபம் வா சஹ அகாயுகு. ஈஸ் அ சின்னர்னு அர்த்தம், அவனது பாப்பின்னு அர்த்தம். யார் இந்த சக்கரம் இந்த சக்கரம் பிரகாரம் வாழ்க்கையை நடத்தாமல் இதை பிரேக் பண்ணிவிட்டு தானே புஜிக்கலாம்னு நினைக்கிறானு அவன், அப்படிப்பட்டவன். அதையேவ இந்திரியாரோமோ பவதி. ஆத்மாராமகெல்லாம் பேர் வச்சுப்பா, பாட்டு கூட இருக்குது, ஆத்மாராம ஆனந்தராமன்லாம் இருக்கு. அப்போ ஸ்வாத்மாராமன் பேர் வச்சுருக்கார். ஸ்வ ஆத்ம ஆராமக, தன்னுடைய ஆத்ம சுகத்திலேயே இருக்கக்கூடியது ஆத்மாராமகன் பேர். ஆராமம் ஆராமம்னா அது ஒரு திருப்தி. எது திருப்தின்னு கேட்டால் ஸ்வ ஆத்மனி திருப்தா, அதான் ஆத்மாராமக. இவன் என்னாராம்? இந்திரியாராமக, இந்திரியங்கள் மேலே சுகத்தை அனுபவிச்சுருக்கான். ஆத்மாவுக்கு வெளியில் சுகத்தை தேடுறான். இப்போ நமக்கு ஆத்மாவே சுக்குரூபமாக இல்லை வச்சுக்கோங்க, நம்மளால் சுகத்தை அடையவே முடியாது. ஏன்னா இன்ட்ரென்சிக்காக சில விஷயங்கள் இருக்கணும்.
இன்ட்ரென்சிக்காக சில விஷயங்கள் இருந்தாதான் நீங்கள் வெளியேன்னு சொல்கிறது உள்ளே போகும். சில பேருக்கு மேத்தமேட்டிக்கல் அந்த இன்ஸ்டிங்டே இருக்காது, அவளுக்கு நீங்கள் எவ்வளோ மேக்ஸ் சொல்லிக் கொடுத்தாலும் வராது. ஏன்னா சுவாபாவிகமாக அந்த எலிமெண்ட் உள்ளே இல்லை. அந்த எலிமெண்ட் கொஞ்சம் இருந்தால் வச்சுக்கோ, நம்ம கொஞ்சம் ஏற்றி விட்டால் அது இன்னும் நல்லா வளரும், அந்த ஸ்பார்க்கே இல்லாமல் இருக்கும். அப்போ சில பேருக்கு மியூசிக்கல் சென்ஸே இருக்காது, அவளுக்கு எத்தனை எவ்வளோ இது பண்ணாலும் ஒன்றும் மண்ணில் அவளுக்கு மியூசிக்னா சில பேர் போவா படத்துக்கு போவா, ஐயோ பாட்டு இந்த பாட்டை எனக்கு பிடிக்காதுன்னு வந்துடுவா. கரெக்டாக கர்நாடக கச்சேரி போகிறா போகிறா ஒன்றும் ருசி இல்லை அப்படின்னு. ஏன்னா அவளுக்கு அந்த மியூசிக்கல் எலிமெண்ட் உள்ளே இல்லை. அது மாதிரி இந்த இடத்துல பார்க்கச்சு அந்த இந்திரியாராமன் சொல்லிச்சு, இவன் சுகத்தை வெளியிலேயே தெரிஞ்சிருக்கான், உள்ளே இருக்கக்கூடிய சுகத்தை என்னன்னு தெரிஞ்சுக்காமையே வெளியில் இருக்கக்கூடிய இந்திரியங்கள் மேலக்கிற சுகத்தையே தெரிஞ்சிருக்கான். ந ஆத்மாராமஹ இந்திரியாணி ஏவ அஸ்ய உத்தியானானி பவந்தி, இந்திரியம் போகிற போக்குலேயே சுகத்தை தெரிஞ்சு போயின்ட்டுருக்கான். அயக்ஞ சிஷ்ட வர்தித தேக மனஸ்துவேன உத்ரிக்த ரஜஸ்தமஸ்கா. அதாவது முன்னாடி சொன்னோம் நம்ம அன்னம் ரொம்ப முக்கியம்னு, ஏன்னா அன்னம் மூலமாக தான் குணங்கள் நமக்கு பரவுறது. நமக்குள்ளேயே போய் கான்ஸ்டியூஷன் வந்து நம்மளுடைய கர்மானாலும் சரீரத்தை எடுத்துன்னு இருக்கோம். அப்போ அந்த சரீரத்தில் பிறப்பினாலேயே சில குணங்கள் மேலோங்கி இருக்கு, சத்வமோ ரஜசோ தமசோ மேலோங்கி இருக்கு பிறப்பினாலேயே. நம்ம மேற்கொண்டு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை பொறுத்து அந்த குணங்களானது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ மாற போகிறது. அதனால தான் நிறைய பேர் நல்ல பிறப்பில் பிறந்து வீணாக போகிறான்னா என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அப்போ அந்த குணங்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு எப்படி போட்டிருக்கோ அந்த பேலன்ஸ் என்ன மேலே கொண்டு போகிறதுக்கு பதிலாக அவன் இன்னும் அதை குறைச்சின்னு இருக்கான். அதே வேறு எதில் இருந்தால் கூட அவளுக்கு சாத்வி குணம் வளர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைச்சி இந்த சத்து குணத்தை வளர்த்துண்டா இன்னும் ஸ்ரேயஸ்க்கு போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. அப்போ குணங்கள் அப்போ எப்படி வருது இந்த குணங்கள்னா, ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து அன்னம், இன்னொன்று சங்கம், சேர்க்கை. நம்ம எங்கே சேர்றோமோ ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயமாக இருக்குது, ஏன்னா ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு கிரிமினலாக இருக்குது. பசங்களை மாற்றுறதுக்காக ஸ்கூல் தான் இருக்குது. பசங்க பொழுதுபோக்கு தான் ஸ்கூலுக்கு போய்ட்டு வருது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு பொழுதுபோக்கு தான், ஆஃபீஸ் போய்ட்டு மாதிரி தான் அதுங்களுக்கு ஸ்கூல் போய்ட்டு வருது. பொழுதுபோக்குக்காக தான் போய்ட்டு வருது ஸ்கூலுக்கு, ஏன்னா அவளுக்கு இந்த சோஷியல் நீட் சாட்டிஸ்ஃபை ஆகுது. இல்லாட்டி ஸ்கூல்ன்றது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்சல்யூட் லீவ் இல்லை, வேறு வழி இல்லை, வேறு லீவ் வந்து லீவ் இல்லை. ஏன்னா நம்ம பசங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியறதில்லை, ஏன்னா வெளில இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு 8வது 9வது படிக்கிற பசங்களை இருக்கிற மெச்சூரிட்டி, என்ன மெச்சூரிட்டி, ஃபிசிக்கல் மெச்சூரிட்டியோ இல்லை தேவையில்லாத விஷயங்கள் இருக்கிற மெச்சூரிட்டியோ இன்னைக்கு பேர்லிங்காக இருக்குது, புரிஞ்சிக்க முடியாத அளவு இருக்குது. ஏன்னா சங்கம், ஏன்னா அசோசியேஷன் ப்ளஸ் ஆகாரம், நம்மளே எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருந்தோம், சாப்பிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு வாங்கி. அப்போ எங்கேயாவது இதுங்களுக்கு சாத்திக புத்தியானது வரும், அதுக்கு மீறி வருதுன்னா அது பகவானுடைய கிருபை தான் நிஜமா. சங்கம் அசோசியேஷன்லாம் ஏன் வருதுன்னா, விவேகானந்தன் வந்து ஒரு வாட்டி காட்டு வழியாக போயின்னு இருந்தாரா, போயின்னு இருக்கச்சு ஒரு பெரிய குரங்கு ஒன்று குறுக்க வந்தது. அப்போ அவருக்கு ஏதோ சட்டுன்னு கோவம் வந்துடுது. அப்போ அந்த குரங்கை முறைச்சி பார்த்துருக்காரு, முறைச்சி பார்த்த உடனே குரங்கும் என்ன பண்ணித்தான் உடனே அவரை பார்த்து அட்டாக் பண்ணுற மாதிரி வந்துருத்தான் திடீர்னு. ஒரு க்ஷணம் யோசிச்சாரா, ஏன் இந்த குரங்கு என்ன பார்த்து பிஹேவ் பண்ணுறதுன்னு யோசிச்சா இவர் தான் அது காரணம். அந்த ரஜோகுணம் பாருங்கள், பார்வையிலேயே பரவிருக்கு. ரோட்டில் போய் நம்ம வண்டி நிறுத்தினா எதிரோ ஒருத்தவங்க நிறுத்துறான், நம்ம முறைஞ்சோம் வச்சுங்க பஸ் என்ன முறைக்கிறேன்னு கேட்பான். அடுத்து நீங்கள் முறைங்கோ உடனே அங்கே ரியாக்ஷன் என்ன முறைக்கிறேன்னுமா. அப்போ நீங்கள் சிரிங்கோ அட்லீஸ்ட் சாந்தமாகனு போவான், அவன் சிரிக்கிறானோ இல்லையோ ஒரு சாரி காட்டுக்கோ அட்லீஸ்ட் விட்டுட்டு போவான். நம்ம முறைப்பில் அவன் ஆத்துக்குள்ள தான், ஆத்துக்குள்ளேயே இல்லை வச்சுக்கலாம். ரோட்டில் போய் முறைக்கிறான் அப்படின்னா திருப்பி முறைக்கிறான், ஏன்னா சில குணங்கள்லாம் பார்வையிலேயே அப்படி பரவுறது. அப்படி இந்த குரங்கு ஏண்டா அப்படி பார்த்ததுன்னு யோசிச்சார், உடனே தன்னை மாற்றினாரான், ஏன்னா அவங்கள யோகி. இன்ஸ்டண்ட்டாக அந்த சாந்த குணத்துக்கு போனோடனே அதுவும் அது வேலையை பார்த்துன்னு போயிருந்தான். யோகசாஸ்திரம் சொல்கிறது அஹிம்சா பிரதிஷ்டாயாம் தத் சந்நிதோ வைரத்தியாக. ஒருத்த அஹிம்சையிலேயே பிரதிஷ்டமாக இருந்தான்னா தத் சந்நிதோ அவனுடைய விசினிட்டியில் வைரம், வைரம்னா இந்த இடத்துல தமிழ் வைரம் இல்லை எனிமிச்சி வைரத்தியாக. நம்ம படித்ததெல்லாம் கதை இல்லை, அதாவது நமக்கு யோகசாஸ்திரம் படிக்கிறது கதையாக இருக்கும். ஸ்கூலில் சின்ன வயசில் முனிவர் இருந்தார், ஆசிரமத்தில் புலி இப்படி உட்காந்துட்டு இருந்தது, மானங்க உட்காந்துருந்தது, பார்த்தா எப்படி நடக்கும், புலி மானம் அடிக்காதான்னு கேட்டால் முனிவருடைய ஆசிரமத்தில் புலிக்கு அடிக்கணுன்ற எண்ணம் இருக்காது, மானுக்கு பயம் இருக்காது. ஏன்னா அஹிம்சா பிரதிஷ்டாயம், அஹிம்சையிலே பிரதிஷ்டிதமாக இருக்கலாம். என்ன கிடைக்கும் கேட்டால், அவளுடைய சந்நிதியில்
சண்டை போடுற இது வராது. யோகசாஸ்திரம்லாம் அது ரொம்ப ரொம்ப எஃபிகேஷியஸ். அந்தளவுக்கு நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல 42 ஐசிங்க சொல்லுவாராம், அவருடைய ஏதோ பரிச்சாரகா சண்டை போட்டுண்டா, என்ன சுவாமி இங்கே சண்டை போட்டு காலை வேலை அவனுக்கு கேட்டால் சொல்லுவானா, என்னுடைய தபஸ் போடல அப்படின்னு பாரு. அவளை திட்ட மாட்டாரான், எனக்கு தபஸ் போடல, நான் தபஸ்வியாக இருந்தேனா இந்த மாதிரி இங்கே நடக்குமா அப்படின்னு கேட்பார். அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட ரொம்ப சாந்தி சாந்தமாக இருக்கிற அவர்கிட்ட போனால் நமக்கும் அந்த கொஞ்ச நேரத்துக்காவது அந்த சாந்த குணமானது அங்கே வந்துடும். அப்போ குணங்கள் இருக்கு, அவைகள் அன்னம் மூலமாக பார்த்து சங்கம் மூலமாகவும் பரவல். அதனால்தான் அன்னம் ஃபுட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம் அதுவும் முக்கியம். அதையும் சொல்லணும், எங்கே சாப்பிட்றோம். அஃப்கோர்ஸ், ஏன்னா வெளியில் நம்பரே பாருங்க, இன்னைக்கு தேதிக்கு என்னென்ன போல அதுவும் வாட்ஸ்அப் வந்துருந்தா உடனே வீடியோ போட்டுறா, இதில் இது கலக்கிறான், அதில் அது கலக்கிறான், எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு. இப்போ யாரும் இப்போ வெளில சாப்பிட்றது குறைஞ்சுட்டு வருது. இப்போ என்ன இதில் அது கலக்கிறான், அதில் அது கலக்கிறான், இதில் அது கலக்கிறான். ஏன் முதலே நம்ம ஆத்துல பண்ணி சாப்பிட்டுருக்கலாமோ, யாரும் இது கலப்பி விட்டா அப்பளத்தில் முட்டை சேர்க்கறான் அப்படின்னு. இப்போ வெளில வாங்குற அப்பளத்தில் முட்டை சேர்க்கறானா, இப்போ என்ன சேர்ப்பான், பொய்யோ மொய்யோ தெரியாது நமக்கு. இருந்தாலும் இட் இஸ் பாசிபிள், பிகாஸ் நம்ம கண்ணுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருக்கும் லாபம் சம்பாதிக்கணும், எல்லாரோட குறிக்கோள் என்ன கிடையாதுனா லாபம் சம்பாதிக்கிறது தான். அப்படி வரைச்சு எவ்ரி திங் இஸ் ஃபேர் என்ன லவ் அண்ட் வார்னா அண்ட் பிஸ்னஸ் ஆல்சோனா, பிஸ்னஸ் வந்துட்டியா எவ்ரி திங் இஸ் ஃபேர், ஒன்றும் குழப்பம் எழுதி பண்ண. அதனாலேயே இந்த வெளியில் சாப்பிட்றதுன்றத அட்லீஸ்ட் குறைச்சிக்கணும். நாலு கிழமை இப்படி படிப்படியாக நம்ம குறைச்சினா தான் பசங்க குறைச்சிப்பாங்க. அது மாதிரி அப்போ உத்ரிக்த ரஜஸ் தமஸ்காக நீங்கள் போயிடுச்சு. ரஜஸும் தமசும் எப்பயும் மேலோங்கியே இருக்கு, ரஜசும் தமசும் எப்பயும் மேலோங்கியே இருக்கு. ஏன்னா அயக்ஞ சிஷ்ட பிரசாதத்தை சாட்டுன்னு வளர்ந்தா, அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தில் நாரதரை பற்றிய கதை இருக்கு. அதாவது பகவத்கீதை கதைகளும் சொன்னாதான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இல்லை, வெறும் நான் முடிச்சுட்டு போயிடலாம் 700 ஸ்லோகத்தை, ஆனால் அது சுவாரஸ்யம் இருக்காது. ஸ்ரீமத் பாகவதத்தில் நாரதருடைய ஜென்மம் அதில் விசாரிக்கப்படுறது. நாரதருடைய அம்மா வந்து சில சாதுக்கள் வரைச்சு அவகிட்ட வேலை பார்த்துட்டு இருக்க, அவளுக்கு பாசம் தச்சு கொடுக்கறது இல்லை அவளுக்கு தேவையான காரியங்கள்லாம் பண்ணுறதுன்னு. இப்போ இந்த நாரதரை சின்ன வயசு இருக்கச்சேவே அந்த சாதுக்களுடைய ஸ்பர்ஷம் பண்ணுறது, அவள் சாட்ட மிச்சத்தை அவர் சாப்பிட்ற பிரசாதம் சுவீகரிக்கிறார். அதனாலேயே அவருக்கு பக்தியெல்லாம் மேலோங்கி வளர்ந்ததுன்னு சொல்கிறேன். அப்போ எங்க சிஷ்டம்னா அவள் சாட்டு கொடுத்தது இல்லை அவள் அனுசரித்து கொடுத்தது, இந்த மாதிரி அந்த சிஷ்டத்துக்கு அவ்வளவு இது இருக்குது, ஒரு வசதியான ஒரு வசதி மேன்மை இருக்குது. அப்படி இல்லாமல் அயக்ஞ சிஷ்ட அப்படின்னா இப்படிப்பட்ட நாமளே அனுபவிக்கணுன்றதுக்காக கடைக்கு போய் வாங்கினது ஒன்று பண்ணி சாப்பிட்டா என்ன வளருதுன்னு கேட்டால் உத்ரிக்த ரஜஸ்தமஸ்தா, ரஜஸ்தமஸ்தா வளரும். ஆத்மாவலோகன விமுகத்தையா, என்ன ஆகமிப்பேன்னு கேட்டால் நல்லா தானே இருக்காவா அப்படின்னு கேட்டால் ஆத்மா அவலோகனத்துக்கு அவளால் போகவே முடியாது. எக்காலத்துலேயும் அவளுக்கு ஞானமானது உண்டாகவே உண்டாகாது. விஷய போக ஏகரத்திகி பவதி, விஷயங்களையே அனுபவிச்சிருக்கணும் எண்ணமானது வந்துடுறது. அத ஞான யோகாதோ யதமான ஹாப்பி நிஷ்பல பிரயத்னத்தையா மோகம் பார்த்த சஜீவதி. வெறும ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம், அவ்வளோதான், அவளுக்கு சித்தியானது கிடைக்காது. மோகம், மோகம்னா வியர்த்தம், சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று பண்ணிட்டு இருப்பா அவ்வளோதான். அப்படி பண்ணுறதுனால அவளுக்கு தே வில் நாட் பி ஏபிள் டு கோ அப். ஏன்னா அஷ்டாங்க யோகம் வரைச்சு ஒன்று ஒரு லெவல், ஒரு லெவலுக்கு முதல்ல ஒரு லெவலை ஸ்திரம் பண்ணிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும், அங்கே ஸ்திரம் பண்ணிட்டு அப்புறம் தான் அடுத்ததுக்கு போக முடியும். இங்கே நம்ம விட்டுட்டோம்னா திருப்பி துபால்னு கீழே வர வேண்டியது தான். பிராணாயமம்லாம் பண்ணிட்டே இருக்கணும், நான் ஒரு ஒரு வருஷம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறுத்த முடியாது. ஏன்னா அது சித்திக்கிற வரைக்கும் பண்ணணும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு லெவலில் இருக்குது, அதுக்கு நடுவில் நம்மளோட நிஷ்டம் போயிடுதுன்னா அப்போ அதுவும் போச்சு, திருப்பி மேலே ஆரம்பிக்க வேண்டியது தான். அந்த மாதிரி இப்போ அடுத்த ரெண்டு ஸ்லோகத்தை எப்போ ஒருத்தன் கர்மா விடலான்றதுக்காக சொல்கிறார். அசாதன ஆயத்த ஆத்மதர்ஷனசிய முக்தஸ்யேவ மகாயஜ்ஞாதி வர்ணாசிரமோஜித கர்மா கர்ம அனாரம்ப இத்தியாக. அத்வைதத்துக்கும் விசிஷ்டாத்வைதத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ், முக்கியமான டிஃபரன்ஸ் என்ன கேட்டீங்கன்னா, கர்மாவை விடுறதா வேணாமான்றது. கர்மா விடலாம் அப்படிங்கிறது அத்வைத பட்சம், கர்மாவை எப்போவுமே விடக்கூடாதுன்றது விசிஷ்டாத்வைத பட்சம். கர்மா விடத்து நம்ம ரைட் கிடையாது. ஏன்னா ஸ்ருதி ஸ்மிருதி மமை வாக்யான்னு பகவான் சொல்லிருக்கார். ஸ்ருதி ஸ்மிருதி என்னோட ஆக்ஞை, யஹ உள்ளங்கேதி, எவன் வந்து அதை மீறானோ அவன் வைஷ்ணவனாக இருந்தாலும் எனக்கு வந்து அப்ரியக அப்படிங்கிறது. என்னை சேதனாக இருந்தால் கூட எனக்கு என்னுடைய என்னை ஆணையை வந்து மீறக்கூடாதுன்னு தாத்பரியமாக இருக்குது.
அப்படி வரைச்சு ராமானுஜருடைய பட்சம் கேட்டா கர்மா வந்து எப்பயும் விடவே கூடாது எக்காரணத்தை கொண்டு. அதனால்தான் கர்மயோகமே பண்ணுன்னு சொல்ல போறார். அப்படி சொல்லிச்சு யார் கர்மா உள்ளான்னா முக்தாளுக்கு தான் கர்மா கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றதுக்காக தான் இந்த 17-18 ஸ்லோகம். ஏன் இதை சொல்ல வேண்டியதுன்னு கேட்டேன்னா ஜீவன் முக்தகான்னு ஒரு கான்செப்ட் ஒத்துக்கிற அத்வைத்தத்தில் ஜீவன் முக்தா ஜீவன் முக்தி. ஜீவன் முக்திஹின்னு கேட்டால் லிபரேட்டட் ஈவன் வென் ஒன் இஸ் அலைவ் அப்படி சொல்கிறத விட லிபரேட்டட் ஈவன் வென் ஒன் இஸ் எம்பாடிட் சரீரத்தில் இருக்கச்சேவே மோட்சம்னு கான்செப்ட் ஒத்துக்கிறா. அது விரோதம்னு கண்டிக்கிறா விசிஷ்டாத்வைத்தத்தில். சரீரத்தில் இருக்கா அப்படின்னாலே கர்மபந்தத்தில் இருக்கான்னு தான் அர்த்தம். ஆத்துல ஒரு கால் சேர்த்துல ஒரு கால் வச்சுக்கவே முடியாது. முக்தன் அப்படின்னு சொன்னா சரீரத்திலிருந்து வியோகம் ஆயிருக்கணும். இல்ல பந்தன் சொன்னா மோக்ஷன்ற கான்செப்ட் இடமே கிடையாது. அதனால ஜீவன் முக்தன்ற கான்செப்ட் வந்து விஷுத்தாத்வைதத்துல ஒத்துக்கொள்ளப்படாதது. சாங்கியத்துல ஒத்துக்கிறா அத்வைதத்துல ஒத்துக்கிறா ஜீவன் முக்தன்னா. என்ன கஷ்டம் அப்படின்னா சங்கராச்சாரிய விசாரிக்கிறது சொல்றாரு ராஷ்யத்துல ஜீவன் முக்தன் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஹேத்துமா இருக்காது. அவாவாலும் தெரிஞ்ச விஷயம் ஜீவன் முக்தன். அவளு தான் தெரியும் முக்தானா இல்லையான்னு சொல்லிட்டு. நம்மளா கொண்டு முடிவு பண்ண முடியாது ஜீவன் முக்தானா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் சொல்லிக்கிறாள் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஜீவன் முக்தன் தான் வச்சுக்கோ நம்ம போய் அவளை ஏன் பண்ணேன்னு கேட்கவும் முடியாது. ரொம்ப ட்ரிக்கியான ஒரு சுச்சுவேஷன் அது. ஆக ஜீவன் முக்தன்ற கான்செப்ட் வந்து விஷ்ணுத்தில் ஒத்துக்கிறது கிடையாது. இட்ஸ் நாட் பாசிபிள் பிகாஸ் இட் இஸ் நாட் பாசிபிள். ஏன்னா சரீரம் இருக்கிற வரைக்கும் ஜீவத் தசையில் இருக்கிற வரைக்கும் முக்தி கிடையாது. கிரஜா நதிக்கு போய் அந்த பக்கம் போனால் தான் மோட்சமே. அது வரைக்கும் இருக்கக்கூடிய சத்துர்முக பிரம்மா வரைக்கும் எல்லாமே பந்தால் தான். எல்லாம் பத்தால் தான். பத்தாலாக இருக்கிறதுனால அவளுக்கு மோட்சமானது கிடையாது. அதனால் இதை வந்து இந்த ரெண்டு ஸ்லோகத்தை அந்த பரமா இன்டர்பிரட் பண்ணுறா. வெளில போய் புஸ்தகம் வாங்கி படித்தேன் தான். ஆனால் பாஷ்யகாரர் மதம் பிரகாரம் இந்த ரெண்டு ஸ்லோகமும் முக்தால் பரம். ஒருத்தன் பத்த தசையில் இருக்கிற வரைக்கும் யாவத் சரீரம் இருக்கிற வரைக்கும் கர்மாவை பண்ணிட்டு தான் ஆகணும் விடக்கூடாது. அப்போ சொல்கிறார் எஸ்து ஆத்மரத்திரேவ சாத் ஆத்ம திருப்தஸ்ச மாணவ ஆத்மன்யேவ ச சந்துஷ்ட தஸ்ய காரியம் ந வித்தியதே. எவன் ஒருவன் யஹா தூ அப்படின்னா மேல இருக்கிறவனை காட்டிலும் வேறன்னு அர்த்தம். தூன்னு கூட என்ன அர்த்தம் கேட்டேன்னா இவனோ என்றால் அர்த்தம். எவன் எவன் கேட்டால் இப்போ முன்னாடி சொன்ன பத்தனா இல்லாம ஆத்மரத்திரேவ சாத் தன்னுடைய ஆத்மாவிலேயே ஆத்மனியேவ திருப்தனா இருக்கக்கூடிய இருக்கானோ சியாத் இருக்கானோ ஆத்ம திருப்தஸ்ட மாணவஹா எவன் ஒருவன் வந்து அப்படி இருக்கானோ ஆத்மனியேவ சந்துஷ்டா தஸ்ய காரியம்னு வித்தியதே. அவனுக்கு ஒரு காரியமும் கிடையாது. அவனுக்கு பண்ணதுக்கு ஒரு காரியமும் கிடையாது. எப்பன்னு கேட்டால் டோட்டலி இன்வர்ட் ஞான யோகம் பண்ணச்சேவும் திஸ் இஸ் பாசிபிள். இப்போ ஞான யோகியாக இருக்கா என்ன அர்த்தம் அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து போயிருக்கா வச்சுக்கோ. இப்போ சரீரம் ஒத்து வச்சா தான் கர்மா பண்ண முடியும். முழுக்க தியானத்தில் இருக்கா ஒரு சமாதியில் இருக்கா வச்சுருந்தோம் அப்போ கர்மா பண்ண முடியாது. ஆனால் சமாதி கலைஞ்சா என்ன பண்ண முடியும் கர்மா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சரீர தியானம் பண்ணுறதுக்கு கர்மா பண்ணி தான் ஆகணுன்றது இவளுடைய ஆர்கியூமெண்ட். அதனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எப்போ கர்மா ஒருத்தனுக்கு அப்ளை ஆகாதுன்னு சொன்னால் அது முக்த தசையில் தான். அதாவது முக்தி அடைகிற வரைக்கும் கர்மா பண்ணணும்னு தாத்பரியம் இங்கே சரியா. யஹது ஞானயோக கர்மயோக சாதன நிரபேட்சா ஸ்வதையேவ ஆத்மரதிஹி ஆத்ம அபிமுக ஆத்மனாயவ திருப்தா. எவன் ஒருவன் ஞானயோக கர்ம அபேட்சை இல்லாமல் ஆத்மாவிலேயே திருப்தனாக இருக்கிறானோ ந அன்னபானாதிபிகி வெறும சாப்பிட்றது படுகிறதுனால இல்லாமல் ஆத்ம வெத்திரிக்தைஹி ஆத்மாவை காட்டிலும் வேற விஷயம் இருக்கு இல்லையா அதை கொண்டு திருப்தி அடையாம ஆத்மாவிலேயே ஆத்மனி ஏவச்ச சந்துஷ்டா ந உத்யான ஸ்ரக் சந்தன கீத வாதித்த நிறுத்தியாதோ. இதெல்லாம் வெளி வியாபாரங்கள் தோட்டம் மாலை சந்தனம் பாட்டு தாளம் நிருத்தியம் டான்ஸ் இதெல்லாம் திருப்தி அடைகிறவா லோக இதெல்லாம் திருப்தி அடைகிற சாமானியமான மக்கள். பட் ஆத்மாலே திருப்தியாக அடையிறவன் வந்து இதெல்லாம் எதிர்பார்த்து அவன் திருப்தியானது ஏற்படுறதில்லை. தாரண போஷண போக்யாதிகம் சர்வம் ஆத்மா ஏவ எஸ்ய எவனுக்கு தாரண போஷண போக்யாதிகம் எல்லாமே வந்து ஆத்மா தான். தரிசனம் இருக்கிறதுக்கு நரிஷ்மெண்ட்டும் அதே தான் ப்ரெஷரும் அதே தான். எஸ்ய தஸ்ய ஆத்ம தர்ஷனாய கர்த்தவியம் வித்தியதே. அவனுக்கு திருப்பியும் ஆத்மாவை சாட்சா்காரம் ஏன்னா இந்த கர்மாலாம் எதுக்கு விதிச்சிருக்குன்னு கேட்டால் இந்த கர்மாவை விதிச்சுக்கிறதுக்கு காரணமே வந்து கிடையாதுன்னா ஆத்ம தர்ஷனத்துக்காக தான். பட் அவன் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷன் ஆத்ம தர்ஷனம் அதனால இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தாத்பரியமா இருது. ஸ்வதையேவ சர்வதா திருஷ்ட ஆத்ம சுரூபத்வாது ஏன்னா அதுலேயே ஊன்றி இருக்கிறதுனால இந்த கர்மாலாம் அவன் பண்ண வேண்டாம்னு வருது.
இல்லை சுவாரஸ்யம் என்ன கேட்டால் தாரண போஷண போக்யாதிகம் சர்வம் ஆத்மா ஏவன் இருக்கு. இது நம்மாழ்வார் ஒரு படி மேலே, நம்ம ஜீவன் முக்தர் ஒத்துக்கிறது இல்லை. ஒருவேளை எங்கேயாவது அப்படி டான்ஜென்ஷியலாக ஒத்துக்கிறதா இருந்தால் அது நம்மாழ்வாருக்கு அன்வயிக்கலாம். ஏன்னா உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலையும் இல்லாம கண்ணன் ஒரு பாத்திரம் இருக்கு. உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். மூணு மூணு விதமான போக்கியங்கள் எல்லாம் கண்ணன் அப்படின்ற இது ரெண்டு விதமாக இன்டர்பிரட் பண்ணுறா. உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். அப்போ சாப்பாடுன்னு ஒன்று இருக்குது, ஜலம்னு ஒன்று இருக்குது, வெற்றிலன் வெற்றிலன் ஒன்று இருக்குது, கண்ணன் இருக்கா, இவைகளில் கண்ணனை பார்க்குறது. இன்னொரு இன்டர்பிரேஷன் கிடையாதுனா கண்ணனை முன்னாடி கொடுறது. கண்ணன் உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலை இப்படி பார்த்தேன்னா கண்ணன் தான் எல்லாமே. கண்ணன் தான் உண்ணும் சோறு, கண்ணன் தான் பருகு நீர், கண்ணன் தான் தின்னும் வெற்றிலை. இப்படி இருந்தவர் நம்மாழ்வார். லோகத்தில் இப்படி இருக்கவா கிடைப்பா? எல்லாம் இருக்குது, எல்லாம் பகவான் கொடுத்தான், எல்லாம் பகவான் கொடுத்தான் நெஞ்சா பண்ணுறவா இருப்பா கண்டிப்பாக. ஆனால் பகவான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறவா வெரி வெரி ரேர். அப்படிப்பட்ட கோஷ்டியில் இருக்கக்கூடியவர் தான் நம்மாழ்வார். எதுக்கு நான் இப்போ பாத பாருங்க, தாரண போஷண போகியாதிகம் சர்வம் ஆத்மான்றீங்க, ஸ்வ ஆத்மா. ஆனால் ஆழ்வாருக்கு எல்லாம் பகவான் தான். பகவானை விட்டு ஒரு திருவாய்மொழி எல்லாரும் வாசிக்கணும். அதாவது திருவாய்மொழி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பக்தி. இது வெறும் பக்தி மாத்திரம் இல்லை, ஞானத்தோடு கூடிய பக்தி. திருவாய்மொழியை எங்கேயாவது நீங்கள் இப்போ முதல்ல சந்தை படித்து படிக்க வரணும், அப்புறம் அர்த்தத்தை வந்து யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும். அனுபவ கிரந்தம் அது. பக்தி எப்படி நம்ம தானாக நமக்கு வளரும், வரும், பக்தி வராமல் போகாது கண்டிப்பாக. அதில் நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் அவர் கவர் பண்ணார். இன்ஃபேக்ட் அஷ்டாங்க யோகத்தினுடைய சில அம்சங்களை அழகாக அதில் பிரதிபாதனம் பண்ணுறார். இந்த யோ சமாதி நிலையில் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. இப்போ மேலே போகிறது வர்றது திருப்பியும் இதெல்லாம் ஆழ்வாருடைய பாசனங்களில் பார்க்கலாம். பகவானை பார்த்துட்டேங்கிறார், திருப்பி விட்டு போயிட்டே அப்படிங்கிறார், திருப்பி ஒன்று அடையணும்னு துறை அதிகமாகுது. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஜஸ், இதெல்லாம் யோகா தான் எல்லாமே. அதனால் திருவாய்மொழின்ற கிரந்தமானது கண்டிப்பாக எல்லாரும் வாசிக்கணும். வைஷ்ணவாலும் அது கிரந்த சதுஷ்டயம்னு வச்சுருக்கா கலக்ஷேபம் பண்ணுறதுக்கு. அதில் பகவத் விஷயம், பகவத் விஷயம்னா திருவாய்மொழிக்கு இருக்கக்கூடிய வியாக்கியானம் தான் பகவத் விஷயம். அதை வந்து கலக்ஷேபம் பண்ணணும், சொல்லிக்கணும், யாரையாவது கண்டிப்பாக சொல்லிக்கணும். அப்படி இருந்திருக்கா ஆழ்வார். அதனால தான் அவருக்கு பிரபன்னஜன கூட்டஸ்தர்னு அவருக்கு ஒரு பெயர் உண்டு. சரியா? ஓகே. இப்போ அடுத்ததும் முக்தபரந்தான் ஸ்லோகம். நைவ தஸ்ய கிருதேனார்த்தோ ந அக்ருதேனேஹ கஷ்டன அச்சாஸ்து சர்வபூதேஷு கஷ்டித் அர்த்த விபாஷயா ந ஏவ தஸ்ய கிருத்தேன அர்த்தா. அவனுக்கு ஒரு விஷயத்தை பண்ணி எதையோ சாதிக்கணும்னு கிடையாது. கிருத்தேன அர்த்தா அப்படின்னா இதை பண்ணி தான் இதை அடையணும்னு கிடையாது. ந அக்ருத்தேன இக கஷ்டன. சரி, பண்ணாமல் போனால் ஏதாவது இழப்பான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஆனால் நித்திய கர்மான்னு இருக்குது. நித்திய கர்மாவை என்ன கிடையாதுனா பண்ணால் ஒன்றும் ஸ்பெஷல் ரிவார்ட்லாம் கிடையாது. பண்ணலனா பார்ப்போம், பிரத்யவாய பார்ப்போம். பண்ணால் கிடையாது, பண்ணலனா பார்ப்போம். அது நித்திய கர்மா இருக்குது. இப்போ அது மாதிரி அவளுக்கு ஏதோ ஒன்று பண்ணி அடையணும்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. சரி, பண்ணலன்னு கேட்டால் பண்ணலைனாலும் ஒன்றும் தோஷம் கிடையாது அவளுக்கு. நச்ச அஸ்தி சர்வபூத்தியேஷு கஷ்டித் அர்த்த விபாஷய. அவளுக்கு என்ன கிடையாது, எந்த விதமான ஒரு வியாபாரமும் எதையும் எடுத்துக்கணுன்ற அவசியமே கிடையாது. அத்தையவ தஸ்ய ஆத்மதர்ஷனாய கிருத்தியன தத் சாதனேன ந அர்த்தா. இது எல்லாமே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஆத்ம தர்ஷனத்துக்காக தான். அதாவது கீதையை எப்படி பாஷ்யகர் இன்டர்பிரட் பண்ணுறாருன்னா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். கர்ம ஞான ரெண்டும் பக்தி யோகத்துக்கு அங்கம். இன்னும் பக்தி யோகத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கல. இப்போ கர்ம ஞானம் பற்றி சொல்லிட்டு இருக்கார். பட் இந்த கர்மயோக ஞான யோகத்துக்கே ஒரு பேசிஸ் வேண்டியிருக்கு, அதுதான் ஆத்ம ஞானம். நம்ம ஆத்மாவை பற்றி ஒரு தியட்டிக்கல் நாலெட்ஜ் இல்லாமல், ஏன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்துட்டு வச்சுக்கலாம், அப்போ கர்மயோக ஞானம் பண்ண வேண்டாம், ஏன்னா ப்ராக்டிக்கலாகவே அனுபவம் ஆயிடுது. அப்படி இல்லை, அட்லீஸ்ட் தியரிட்டிக்கலாக ஞானத்தை கெயின் பண்ணிட்டு பிரவர்த்திக்கணும். எதுக்கு பிரவர்த்திக்கிறோம்னா அந்த தியரியை வந்து ப்ராக்டிக்கலாக மாற்றிக்கிறதுக்காக. இப்போ கெமிஸ்ட்ரி கிளாஸ் ரூமில் உட்காந்து படிச்சுட்டு அடுத்து லேபுக்கு போகாமல் இருக்கும். முதல்ல கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு H2+O H2O கற்றுக்காம போய் நேராக லேபுக்கு போன வச்சுக்கோ, ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல சொல்லணும் இது ஹைட்ரஜன், இது நைட்ரஜன், இது இருக்குது, இது இருக்குன்னு சொன்னால் இந்த ஞானத்தை கொண்டு தான் போக முடியும். டாக்டர் வந்தேன்னா முதல்ல உங்களுக்கு அட்டாப்சி எல்லாம் பண்ணி முதல்ல பண்ணி சொல்லிக் கொடுத்துருவா முதல்ல. அப்புறம் தான் லைவ் பேஷண்ட்ஸுக்குமே நீங்கள் போய் இது பண்ண முடியும். அது மாதிரி தியரின்றது ஒன்று, ப்ராக்டிக்கல்ன்றது ஒன்று. தியரிட்டிக்கலாக தெரிஞ்சுக்காமல் ப்ராக்டிக்கலாக போகவே முடியாது. அதனால தான் முதல்ல என்ன பண்ணுறேன், தியரி தியரிட்டிக்கலாக ஆத்மானா என்னது,
அழியாத வஸ்து, சூக்மமான வஸ்து, இதெல்லாம் சொன்னார். சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஞானத்தை வச்சுட்டு நான் பிரகிருதி இல்லை, பிரகிருதியை காரணம் வேறுபட்டவன்ற ஞானத்தை வச்சுட்டு தான் கர்மயோக ஞான யோகமானது பண்ண முடியும். எதுக்கு பண்ணுறதுன்னு கேட்டால், அந்த ஞானமானது எஸ்டாப்ளிஷ் ஆகும். எல்லாருக்கும் ஞானம் இருக்குது லோகத்தில். நீங்கள் ரோ பொதுவாக லோகத்தில் எல்லாரும் பேசி பாருங்களேன், யாராவது ஒருத்தராக நான் புத்தி சொல்லிட்டு போவா, ஒரு பூக்காரி புத்தி புத்தி சொல்லிட்டு போவா, ஒரு ஆட்டோக்காரங்க கூட நல்ல புத்தி புத்தி சொல்கிறான். எல்லாருக்குமே சந்தர்ப்பத்தில் ஞானமானது வருது, ஆனால் என்ன பிரச்சனைனா நிலைச்சி இருக்க மாட்டேன்றது. அது ஸ்திரமாகணும்னா கர்மயோகம் ஞானயோகம் ஞானயோகம் பண்ணாதான் ஸ்திரமாகும். அதுக்காக சொன்னார், அவனுக்கு ந கிஞ்சித் பிரயோஜனம் அக்கிருத்தேன ஆத்ம தரிசன சாதனையன கஷ்டித் அனர்த்தக. அப்படி பண்ணலைனாலும் எந்த அனர்த்தமும் கிடையாது. அசாதனாயத்த ஆத்ம தர்சனத்வாது, சாதனத்தை அபேட்சிச்சு அவனோட ஆத்ம தர்சனம் இல்லை, அவன் ஏற்கனவே ஆத்ம தர்சனத்தை அடைஞ்சிட்டான். ஸ்வதையேவ ஆத்ம வெத்திரிக்த சகல அசித் வஸ்து விமுகசிய அசிய, சுவாபாவிகமாகவே அவன் பிரயத்தனப்பட வேண்டாம். இப்போ கர்மயோகம் பண்ணுறனோ ஞான யோகம் பண்ணுறனோ பிரயத்தனப்படணும், நான் வந்து விமுகனாக இருக்கணும். விமுகம் விமுகன்னா பார்க்காம அட்ராக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். பட் முக்தாளுக்கு சுவாபாவிகமாகவே அவளுக்கு பிரகிருதி சம்பந்தமே கிடையாது. அப்படிப்பட்டவனுக்கு சர்வேஷு பிரகிருதி பரிணாம விசேஷேஷு ஆகாஷாதிஷு பூதேஷு சகாரியேஷு ந கஷ்டித் பிரயோஜனத்தையா சாதனத்தையா வா வியபாஷய. இந்த பிரகிருத்தியோடு அவளுக்கு சம்பந்தமே கிடையாது எதுவும், அதனால் எதுவும் வேண்டியதே இல்லை. இதை கொண்டு ஆக வேண்டிய காரியம் ஒன்றும் கிடையாது அவளுக்கு. எபாஷையனா ஸ்வீகரணம், ஸ்வீகாரம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எதக தத் விமுகீகரணாய சாதனாரம்ப சகி முக்தையேவ. எதுக்காக இதெல்லாம் நான் வேறு இது வேறு அனுசந்தானம் பண்ணணுன்னா சாதனத்தை ஆரம்பிக்கிறதுக்காக. வேற சவா வந்து சாத்தியத்தில் இருக்கா, அடைஞ்சிட்டா, அதனால் அவளுக்கு தேவையில்லை அப்படின்னார். எஸ்மாத் அசாதனாயத்த ஆத்மதர்ஷனஸ்ய ஏவ சாதனா பிரவிருத்தி எஸ்மாச்ச சாதனே பிரவத்தஸ்யாபி சுஷகத்வாத் அப்ரமாதத்வாத் தந்தர்கத ஆத்ம யாத்தாத்ம அனுசந்தானத்வாத் ச ஞானயோகினஹ அபி தேக யாத்ராயாஹ கர்மானுவிருத்தபேக்ஷத்வாத் ச கர்மயோக ஏவ ஆத்ம தர்ஷன நிவிருத்தௌ ஸ்ரேயான். ஸ்ரேயான் ஸ்ரேயான்னு மிகவும் சிறந்தது எது? கர்மயோக ஏவ. ஏன்னா முதல்ல இந்த அத்தியாயத்தில் என்ன ஆரம்பம், அர்ஜுன் என்ன கேட்குறான், யாமிஷ்ரேனேவ வாக்கியன்னு சொல்கிறான். ரொம்ப குழப்பற மாதிரி என்ன சொல்கிற, ஏதாவது ஒன்று தெளிவாக சொல்லியிருந்தான். ஏன்னா கிருஷ்ணன் என்ன பண்ணார், ஞான யுகத்தை உபதேசம் பண்ணுறார், கர்ம யுகத்தை உபதேசம் பண்ணுறார். ஒரு இடத்துல கர்மாவை காட்டிலும் ஞானம் வசத்தின்றார், ஒரு இடத்துல கர்ம நியத்தம் கர்ம குருன்னு சொல்கிறார். அதனால ஒரு சந்தேகம் வந்தது, நான் எதை பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னா. அதுக்காக இப்போ தெளிவுபடுத்துகிறார், கர்மயோகமும் இருக்குது ஞானயோகமும் இருக்குது. கர்மயோகமானது சில அதிகாரிகளுக்கு, ஞானயோகமானது சில அதிகாரிகளுக்கு. ஆனால் ஞான யோகியோ கர்ம யோகியோ கர்மயோகம் தான் பெட்டர்னு டிடர்மின் பண்ணுறேன். சரியா? ஏன் ஆத்ம தர்சன நிவர்த்தம் ஆத்ம சாட்சா்காரம் பண்ணுறதுக்கு கர்மயோகம் தான் சிறந்தது. ஏன்னு மேலே சொன்னார், எஸ்மாத் அசாதனாயத்த ஆத்ம தர்சனஸ் ஏவ சாதனா பிரவருத்தி. ஏன்னா முக்தாளுக்கு தான் வந்து கர்மா கிடையாது. எஸ்மாச்ச சாதனே பிரவருத்தசிய அப்படி சுஷகத்வாத்து. அப்படி ஞான யோகியாக இருந்தால் கூட கர்மயோகம் பண்ணுறது ஈஸி, ஏன்னா கன்ஃபியூஷன் கிடையாது. அதனாலேயும் அப்ரமாதத்வாத்து குழப்பாமையும் இருக்கும். தத் அந்தர்கத ஆத்ம யாத்தாத்ம அனுசந்தானத்வாத்து ஞான யோகினா. ஏன்னா ஆத்ம ஞானமோ இந்த விஷயங்கள்லாம் கர்மயோகத்திலையும் அந்தர்பூதமாக இருக்குது, உள்ளடங்கி இருக்குது. அப்படி இருக்கிறதுனாலேயே ஞான யோகியாக இருந்தால் கூட கர்மயோகத்தையே பண்ணலாம்னு விஷதமாக சொல்கிறார். இப்போ திருப்பி அதை திருடீகரணம் பண்ணுறார். தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சர அசக்தோ அசக்தோ ஹியாச்சரன் கர்ம பரம் ஆப்னோதி பூருஷஹ. தஸ்மாத் அசக்தஹ, அசக்தஹன்னு அர்த்தம் வேற, அசக்தஹன்னு அர்த்தம் வேற. அசக்தன்னா இயலாதவன் அர்த்தம், சக்தஹனா ஏபிள், அசக்தஹனா எபிலிட்டி இல்லாதவா, இனபிலிட்டி. ஆனால் இங்கே அசக்தஹ சக்த சக்தன்னு அட்டாச்மெண்ட்டு, அசக்தஹனா அட்டாச்மெண்ட் இல்லாமல் அர்த்தம். தேர்ஃபோர் அசக்தஹ சததம், சததம்னா ஆல்வேஸ், எப்பையும் காரியம் கர்ம சமாச்சார, எப்பையும் கர்மயோகத்தையே பண்ணு. எதை காரியம் கர்மன்னா செய்யப்பட வேண்டிய கர்மன்னு அர்த்தம். ஏன்னா காரியம்னாலும் ஒர்க்கு கர்மானாலும் ஒர்க்கு, எதுக்கு ரெண்டு பதம் போட்டிருக்காருன்னு கேட்டால், காரியம் அப்படின்னா செய்யப்பட வேண்டியதுன்னு அர்த்தம், செய்யப்பட வேண்டிய கர்மா அப்படின்னா கர்மயோகம்னு அர்த்தம். சரியா? சமாச்சார அசக்தஹி ஆச்சரன் கர்ம பரமாப்னோதி புருஷஹ. இந்த மாதிரி கர்மயோகம் பண்ணால் பரமாத்மாவை அடையலாம், இல்லை உயர்ந்த இதை அடையலாம்னு போட்டிருக்காரு.
தஸ்மாத் அசங்கபூர்வகம் காரியம் இத்தியேவ சததம் யாவத் ஆத்ம பிராப்தி கர்மையேவ சமாச்சர. அதனால ஸ்ட்ரெஸ் பண்ணுறார், யாவத் ஆத்ம பிராப்தி, ஆத்மா ஆத்மாவை சாட்சா்காரம் பண்ணுற வரைக்கும் பண்ணணும் அப்படின்னார். அசக்த காரியம் இது பக்ஷியமான அகர்த்திருவ அனுசந்தான பூர்வகம் ச கர்ம அனுசரன்னு. இப்போ அசக்தகான்னு சொல்லிட்டு இருக்கார், ஆனால் எப்படி அசக்தா சன்னு சொல்லலை, அட்டாச்மெண்ட் இல்லாமல் பண்ணுன்னு சொன்னார். ஆனால் எப்படி அட்டாச்மெண்ட் இல்லாமல் பண்ணுறது? இப்போ நான் ஒரு காரியத்தை இப்போ நானே வாசிச்சுட்டு இருக்கேன், வாசிக்கச்சே நான் வாசிக்கிறேன்ட்டு எண்ணம் இல்லாமல் இல்லை, நான் தான் வாசிக்கிறேன் எண்ணம் இருந்துருக்கு. இப்போ அப்போ எப்படி அதை விடுறதுன்னு எப்படி சொல்ல போகிறார்? ஒன்று சரீரம் இருக்குது, வாயினா பேசின்னு தான் இருக்கும், அது படிக்கிறது ஒட்டுணும். இல்லை பகவான் என்ன வாசிக்க சொல்கிறாருன்னு வச்சு நினச்சிக்கலாம். ஒரு மேலோட்டமாக எக்ஸாம்பிள் இதெல்லாம் அப்படி சொல்லி நினச்சிக்கலாம். அது பிறகு சொல்ல போகிறார், அந்த கர்த்தத்துவத்தை பிரகிருத்தியில் விட்டுடு, இதை பரமாத்மா கிட்ட விட்டுடு, நீ பண்ண நினைக்காது. ஆனால் பண்ணணும், அதான் ரொம்ப ட்ரிக்கி. இதில் என்னன்னு கேட்டேன்னா, ஒரு என்ன சுவாமி இது கர்மயோகமாக இருக்குது, பண்ணுறேன்னு நினைக்கக்கூடாது, ஆனால் பண்ணணும்னா எப்படி பண்ணுறதுன்றார். அதுதான் கர்மயோகம், நான் பண்ணுறேன்ற எண்ணம் இருக்கக்கூடாது. சரி பண்ணாதானே என்ன வரப்போகிறது, நான் பண்ண வேலைன்னு சொல்லக்கூடாது, பண்ணிட்டு இருக்கணும். ரொம்ப சட்டில் ஆஸ்பெக்ட்ஸ் இதெல்லாம். நமக்கு கர்த்தத்துவம் உண்டா கிடையாதா? கர்த்தத்துவம்னா ஏஜென்சி, ஏஜென்சி ஏஜென்சினா இண்டிபெண்ட்டாக இயங்கிறதுக்கு நமக்கு சக்தி இருக்கா இல்லையா, இது சிந்தனை பண்ணாதான் தெளிவு கிடைக்கும். நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம், ஏ நம்ம இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணி நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, வாட் இஸ் டிரைவிங் அஸ். இந்த ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய கன்ஃபியூஷன் லோகத்தில், எல்லோரும் இண்டிபெண்டன்ஸ் இண்டிபெண்டன்ஸ் நினச்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் தேசிய ஐ வாண்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற வரக்கூடிய விஷயங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் இண்டிபெண்டன்ஸ் ஃப்ரம் வாட்னு கேட்டு வச்சுக்கோ, அதில் வர தெரியல. இல்லை இல்லை நான் நினைக்கிறத நான் பண்ணணும்னா, சரி நீ நினைக்கிறியே அதுக்கு என்ன பேசிஸ் கேட்டு பாருங்க. ஆராய்ச்சி பார்த்தா நமக்குள்ளே ஓயின்னு இருக்கக்கூடிய அஞ்ஞானம் காமம் இதெல்லாம் தான், அதுக்கு போய் டிபெண்ட்டாக இருக்கிறது தயாராக இருக்கான். ஆனால் சாஸ்திரத்துக்கோ இல்லை பெரியவாளுக்கோ டிபெண்டாக இருக்கிறது தயாராக இல்லை, அதான் அஞ்ஞானம். இண்டிபெண்டன்ஸ் கிடையவே கிடையாது, இது மித் அது. எல்லாம் தான் போன போக்கில் போகணும், அதை தான் இண்டிபெண்டன்ஸ் நினச்சிட்டு இருக்கா. அதனால் நிறைய அனர்த்தமாயிருக்கு. இப்போ பீப்புள் டோன்ட் வாண்ட் டு கெட் மேரீட், பீப்புள் டோன்ட் வாண்ட் டு ரைஸ் கிட்ஸ், ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் போகிறது. ஏன்னா டிபெண்டன்சி அப்படிங்கிற ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்க மாட்டேன், ஏன் டிபெண்டன்சி போகிறது, இண்டிபெண்டன்ஸ் போகிறது. பட் வாட் இஸ் இண்டிபெண்டன்ஸ் கேட்டால் அதுக்கு தெரியல. கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். எதுலேருந்து கட்டுப்பாடு இல்லாமன்னா, இஷ்டம் மனம் போன போக்கில் மனத்துக்கு மனசுக்கு அடிமையாக இருக்க தயாராக இருக்கும், ஆனால் சாஸ்திரத்துக்கு அடிமையோ இல்லை பெரியவாளுக்கு அடிமையாக இருக்கிறதுக்கு யாருக்கும் தயாராக இருக்க தெரியல, ஏன்னா ஞானம் இல்லை. அப்போ கர்த்தத்துவம் இருக்கான்னு கேட்டால், நம்ம கர்த்தத்துவத்தை எக்ஸசைஸ் பண்ணுறதே இல்லை. மனசு வேற, என்னால் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினச்சி கண்ட்ரோல் பண்ண முடியறதா பாருங்க, முடியல. மனசு நம்மளை இழுத்துட்டு போகிறது. அப்போ அப்போ எங்கே ஏஜென்சி இருக்குது? ஏஜென்சி இல்லை ஆக்சுவலாக. அதுக்கு ஒழுங்காக ஏஜென்சியை பெருமாள்கிட்ட போய் பரணியாசம் பண்ணி, இனிமேல் நான் எனக்கு ஏஜென்ட் இல்லை. எப்படி அர்ஜுனன் சொன்னால், கார்பண்ய தோஷ பத சோசனம் நீ சொல்லி எனக்கு, அந்த ரத்தத்தில் சாரதியாக பெருமாள் உட்காந்துருக்கார், நம்ம பேசஞ்சராக ஜெம்னு உட்காந்து போக வேண்டியதுதான். அதை விட்டு நான் ஓடுறேன், இல்லை இங்கே போ அங்கே போகணும்னு சொல்லிட்டு தான் வச்சுக்கோங்க, அனர்த்தம்தான். தொய் பிரவிறத்தே மமக்கின் பிரயாசை, தொய் அப்பிரவிறத்தே மமக்கின் பிரயாசைன்னு வேதாந்தேஷன் சொல்கிறார். தொய் பிரவிறத்தே, நீ பிரவிறத்தி நீ பிரவிறத்திக்கிறேன்னு சொன்னால் நான் அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நீ பிரவிறத்திக்கலைன்னு சொன்னால் நான் ஒன்றும் பண்ண வேண்டியதும் இல்லை அப்படின்ட்டு. திருக்குறள் ஒன்று இருக்கு, தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த புலி தரும். என்ன அர்த்தம்னு கேட்டால் வச்சுக்கோ, தெய்வத்தால் ஆகாது, தெய்வம்னா சுவாமியால் முடியாதது, பகவானால் முடியாட்டி கூட அவர் நம்ம பண்ணலான்னு எப்படி பண்ண முடியும்? அவருக்கு சங்கல்பம் அங்கே பண்ணலன்னா நம்ம இங்கே ஒன்றும் பண்ணவே முடியாது. தலைகள் இருந்தாலும் அந்த தெய்வம்ன்றது விதி, தெய்வம்னா விதி. இந்த ஜென்மத்தில் உனக்கு இது விதிக்கலை அப்படி இருக்குன்னு வச்சுக்கோ, இருந்தாலும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்ன்றான். எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், ஒருத்தர் பிறப்பில் ரெண்டு கால் இல்லை, அவள் ரன்னிங் ரேஸ் ஓட முடியுமா? ஓட முடியாது. ஆனால் முயற்சி பண்ணி நீங்கள் ஆல்டிமேஷனில் வச்சு ஓடுறான் பாருங்க. அப்போ மெய் வருத்த கூலி தரும், அப்போ முயற்சி பண்ணி இந்த கால இந்த இந்த ஜென்மாவில் உனக்கு ஓடுற இது கிடையாதுன்னு இருந்தால் கூட எதையோ கஷ்டப்பட்டு ஆல்டிமேஷனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு ஓடுறான் பாருங்க, அதுதான் அங்கே முயற்சி. அதை சொல்ல வந்தது தான் அந்த குரல் திருக்குறளை தவிர, தெய்வத்தால் ஆகாது என்னன்னா
பகவானாலே முடியாது, நீ ட்ரை பண்ண நடக்கணும், எப்படி முடியும்? இது அனர்த்தம். அதான் தொய் பிரவிறத்தே மமக்கும் பிரயாசை, தொய் அப்பிரவிறத்தே மமக்கும் பிரயாசைன்னு கேட்கிற. நீ முடிவு பண்ணலன்னு சொன்னா, சாங்ஷன் பண்ண முடியாதுன்னு ஓரமா வச்சுட்டாருனா என்ன தலைகை இருந்தாலும் நமக்கு சாங்ஷன் ஆகாது. அதான் அர்த்தம் அங்க. அதனால விதியை வெல்லலாம். விதியை எப்ப வெல்லலாம்னா, நம்ம முதல்ல நம்ம யாரும் நம்ம ஏஜென்சி நம்ம அவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த டிபெண்டன்ஸு இண்டிபெண்டன்ஸ்னு நமக்கு முதல்ல கிளாரிட்டி வரணும். இண்டிபெண்டன்ஸுன்றது மித்து. யாருமே எப்பயுமே இண்டிபெண்ட்டே கிடையவே கிடையாது. எல்லாருமே எதுக்கோ ஒன்றுக்கு ரஷ்யா இருந்தால் ஆகணும். இல்லைன்னா காமக்ரோதிகளுக்கு ரஷ்யா இருக்க போகிறேன், அவ்வளோதான். சாஸ்திரத்துக்கு வசப்படலைன்னா கர்மாவுக்கு வசப்பட வேண்டியதுதான், அந்த கர்மாவுக்கு. அதனால இந்த இது சொல்ல போகிற கிளியராக இருந்துட்டுல, அந்த கர்த்திருத்துவத்தை பிரகிருதி பண்ணுறதுன்னு விட்டுடு. ஏன் பிரகிருதி பண்ணுறதுன்னு கேட்டால், இந்த கர்மாலாம் முன்னாடியே சொன்னோம், அவாவா வர்ணாசிரம தர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. வர்ணாசிரம தர்மம் எப்படி கிடைக்கிறதுன்னு கேட்டா, அவாவா குணங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்ப குணங்கள் எதை சேர்ந்தது? பிரகிருத்தியை சேர்ந்தது. அப்ப அந்தந்த குணங்கள் அந்தந்த கர்மால பிரவர்த்திக்கும். ரஜோகுணம் ஜாஸ்தியா இருக்கா, அவன் சண்டை போடுறதான் போவான், க்ஷத்ரியன். அப்ப குணம் தானே பிரவர்த்திக்கிறது. அப்ப அந்த கர்த்தத்துவத்தை குணத்துல விட்டுடுன்றான். இல்ல அதை பிரேக் பண்ணிட்டு மேல போகணும்னு நினைக்கிறியா, அப்ப பரமாத்மா கிட்ட விட்டுடு. அந்த தாத்பரியத்தை சொல்ல போற. அப்ப சொல்ற, தஸ்மாத் அசக்த சத்தம் சொன்னோம், அந்த ஸ்லோகத்துக்கு தான் அர்த்தம் அது. அதனால இப்ப சொல்லிட்டார் அசக்த சன் கர்ம ஆச்சரன் சொல்லிட்டார். ஆனா பின்னாடி சொல்ல போறார் அந்த கர்த்திருத்துவத்தை எங்க விடணும் சொல்ல போறார். உடனே உடனே எக்ஸாம்பிள் காட்டார் எப்பயுமே. அதாவது பகவானே ரொம்ப மக்னானிமஸ். நான் சொல்றேன் பண்ணு சொல்லவே இல்லை. பெரியவாலாம் அப்படிதான் சொல்றா, ஞானிகள்லாம் இப்படிதான் சொல்லுவார், ஞானிகள்லாம் இப்படிதான் நினைக்கிறா, நான் சொல்ற நினைச்சுக்காத. அப்ப எக்ஸாம்பிள் காட்டர் ஜனகாதய. இங்க பாரு, நீ வந்து நீ ஏன்னா ஏன் ஜனகர் எடுத்துக்கிறாருன்னா, அவரும் க்ஷத்ரியன், அர்ஜுனும் க்ஷத்ரியன், ராஜ ரிஷி அப்படின்னா நத்திங் இஸ் இன்கே. அவளுக்கு முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. அவெல்லாம் யோக ஞான யோகத்தில் இருக்கிறவா, இருந்தா கூட என்ன பண்ணாவா, கர்மாவை பண்ணிட்டு இருந்தார், கர்மயோகத்தை பண்ணிட்டு இருந்தார். கர்மனா ஏவஹி சம்சித்திம் ஆஸ்திதாக ஜனகாதய லோக சங்கிரகமேவாப்பி சம்பஷ்யன் தர்த்தமர்கசி. கர்மனா ஏவ, கர்மனா ஏவனா கர்மத்தினாலேயே, கர்மயோகத்தினாலேயே சம்சித்தின், சம்சித்தின்னா ஒரு அக்காம்ப்ளிஷ்மெண்ட். யாரு? ஜனகாதயா, ஜனகர முதலியவர்கள். அவெல்லாம் த்ரூ கர்மா இட்ஸ் தே குட் அச்சீவ் அலாட். லோக சங்கிரகமேவாப்பி, இதுவும் அடுத்தது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். லோக சங்கிரகம், லோக சங்கிரகம்னா இந்த சொசைட்டியே பார்த்தீங்கன்னா, இட் இஸ் டிபெண்டன்ட் அப்பான் அதர்ஸ். நம்ம வி லுக் ஃபார்வர்ட் ஆல்வேஸ், ஆல்வேஸ் லுக் ஃபார்வர்ட் அப்பான் சம்படி. ஒரு ரோல் மாடல் எல்லாம் எதிர்பார்க்குறோம், அவளை மாதிரி நம்ம இருக்கணும்னு. அப்போ இந்த லோக சங்கிரம் என்னன்னு இந்த சொசைட்டியானது ஒரு இரண்டாக இருக்குன்னு சொன்னால், அதை யாரெல்லாம் லீட் பண்ணுறாலோ அவெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவள் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோ, அக்கியே இருக்கோ உடனே ஃபாலோ பண்ண போகிறோம். அதான் லோக சங்கிரகம். அந்த லோக சங்கிரகத்துக்காக கைடன்ஸ் பண்ண வேர்ல்டு, அதுக்காகவாது என்ன பண்ணணும், சம்பஷ்யன்னு கர்த்து மருகசி. யூ டிசர்வ் டு டூ கர்ம யோகா. எதுக்காக அப்படின்னா, டு கீப் த வேர்ல்டு இன் ஆர்டர். எதக ஞான யோகாதிகாரணக அப்படி கர்மயோக இவ ஆத்மதர்ஷனே ஸ்ரேயான். அத்தேவகி ஜனகாதேக ராஜரிஷய ஞானினாம் அக்ரேசராக கர்மயோகேன ஏவ சம்சித்தி மாசித்தாக ஆத்மானம் பிராப்தபந்தா. அவர்கள் வந்து ஆத்ம ஞானத்தை எப்படி அடைந்தார்கள், கர்மயோகத்தை பண்ணியே. அவெல்லாம் யாரு, ஞான யோகத்துக்கு அதிகாரம் இருந்தது அவர்களாம். ஜனகாதேக, ஜனகருடைய கதையை சொல்லிச்சு, அவருடைய குரு வந்து அவரை பரீட்சை பண்ணி பார்க்குறார். அவரோட காலக்ஷேபம் ஆயின்னு இருக்கு. அப்போ இவர் எந்த அளவுக்கு ஞானத்தில் ஊண்டி இருக்காருன்னு தெரியுதுக்கா கேட்குற, சொல்கிற அதுலன்னு கிளாஸ் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இங்கே வச்சுப்போம் வேடிக்கையா, ஃபோன் வருது, அம்மா கடுப்பு அணைக்காமல் போயிட்டு பால் பொங்கிட்டு சொல்ல வச்சுக்கணும், கிடுக்கணும் ஓடுவோம் நம்ம ஐயோ அணைக்கிறதுக்காக. அப்போ ஜனகர்கிட்ட சொன்னாலா மித்தில பற்றி எரியிறது அப்படின்னா, அவர் சலனமே படலையா. ஏன்னா இப்போ ஆத்ம ஞானத்தில் இருக்கார். இப்போ நான் என்னடது அப்படின்ற எண்ணம்லாம் அங்கே இல்லை, நான் ராஜா என்னமே போயிருத்தேன். அந்தளவுக்கு ஞானத்திலே ஊண்டி இருக்கார். அப்படி பரீட்சை பண்ணி பார்த்தாலா மித்திலாம் எரியல. இருந்தாலும் சொல்லி பார்த்தா மித்திலை பற்றி எரியிறது அப்படின்னா ஒரு சலனமும் இல்லை அவர்கிட்ட. அப்படி ஞானவான்கள் அப்படி இருந்தால் கூட என்ன பண்ணார், கர்மயோகத்தையே ஆசிரித்தார். ஏவம் பிரதமம் முமுக்ஷோஹோ ஞான யோக அனர்ஹதையா கர்மயோகாதிகாரணா கர்மயோக ஏவ காரியா. அதனால ஒரு முமுக்ஷுக்கு ஞான யோகம் இருந்தால் கூட
ஞானயோகத்தில் அருகத்தை இல்லாட்டி கர்மயோகம் தான் பண்ணணும். இத்தியுக்துவா ஞானயோகாதிகாரணாபி ஞானயோகாத்து கர்மயோக ஏவ ஸ்ரேயான் சகேத்துக்கம் முக்தம். அதனால ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னார், ஞானயோகத்துக்கு அதிகாரம் இருந்தால் கூட கர்மயோகம் தான் பண்ணணும். ராஜ ரிஷின்னு போட்டுட்டார் இந்த இடத்துல. ராஜ ரிஷின்னு என்ன அர்த்தம் கிடையாதுன்னா, ரிஷி ரிஷி ரிஷின்னு என்னன்னா மந்திர திரஷ்டான்னு பேர் அவளுக்கு. ரிஷயா மந்திர திரஷ்டாரகன்னு சொல்லுவாள். மந்திரங்களை சாட்சா்காரம் பண்ணுறது, அதாவது நமக்கு மந்திரங்கள் ரிஷிகள், அதாவது ரிஷிகளுக்கு கடன் இருக்குன்னு சொல்லுவாள். புறக்கச்சேவே கடனோட புறக்கிறாங்க, பித்திருகளுக்கு கடன், ரிஷிகளுக்கு கடன். வேதத்தை அதீனம் பண்ணணும், வேதத்தை அதீனம் பண்ணாதான் அந்த கடனானது போகிறது. ஏன்னா ரிஷிகள் தான் அந்த வேதத்தை என்ன பண்ணுறா, மீட்டு தர, சாட்சா்கரித்து தரா நமக்கு மந்திரங்களை. அவள் வந்து மந்திரத்தை எழுதலை, பட் மந்திரத்தை சாட்சா்காரம் பண்ணி தரா. தேசிகன் சொல்கிறார், அத்தீந்திரியார்த்த திரஷ்டாரக, அத்தீந்திரிய அர்த்த திரஷ்டாரக. திரஷ்டா திரஷ்டானா ஒன் ஹூ பெர்சீவ்ஸ்னு அர்த்தம். இப்போ நம்மளாம் இந்திரியார்த்த திரஷ்டாரக, நமக்கு இருக்கக்கூடிய இந்திரியம் எதெல்லாம் பெர்சீவ் பண்ணுமோ அதை நம்ம பெர்சீவ் பண்ணலாம். ஆத்மா தான் பெர்சீவ் பண்ணுறது த்ரூ த சென்சஸ். பட் இந்திரியங்களால் பெர்சீவ் பண்ண முடியாததை பெர்சீவ் பண்ணுறவா தான் ரிஷிகள். அப்போ மந்திரங்கள்லாம் வச்சுக்கோ, மந்திரங்கள்லாம் எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. அது ஆனால் என்ன நித்தியம், ஆனால் அதை சாட்சா்காரம் பண்ணுறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வரும். அதை பெற்றவர்கள் தான் ரிஷிகள். அப்போ ராஜ ரிஷி யார், ஜனகர். லோக சங்கிரகம் பஷ்யன் அப்பி கர்மையேவ கர்த்தம் இருக்கசி. அதனால் என்ன பண்ணணும், இந்த லோகத்தை உஜ்ஜீவனம் பண்ணணும், அதுக்காக நீ வந்து கர்மயோகத்தையே ஃபாலோ பண்ணணும்னார். முக்கியமான காரணத்தை கொடுத்தார் 21 எத்யத் ஆச்சரித்து சிரேஷ்டா தத்ததேவேதரோ ஜன ச எத் பிரமாணம் குறித்தே லோகா தத் அனுவர்த்ததே. இதுக்கு ஒரு கதை சொன்னாதான் சுவாரஸ்யமாக எண்டு முடிய போகிறது. கதை சொன்னாதான் கொஞ்சம் பிரைட்டாக போகலாம். கதானு கத்திக்கோ லோகான லோக பாரமார்த்திக கங்கா சைகதலிங்கேன நஷ்டம் மே தாமிரபாஜன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அது கீதை இல்லை, கீத ஸ்லோகம் இல்லை, மொத்தம் சுவாரஸ்யமாக எழுதினா. என்ன கிடையாதுனா, ஒரு பிக்ஷுக்கன் இருந்தான், ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். பிச்சைக்காரன ப்ரொஃபஷன் பிச்சை எடுக்கிறதா வச்சுருந்தோம், பிச்சை எடுத்து மட்டுக்க ஜீவிச்சுட்டு இருந்தான். ஒரு வெள்ளி ஒரு பாத்திரம், ஏதாவது ஒரு பாத்திரத்தை பிச்சை போட்டால் அழகாக ஒரு செப்பு பாத்திரம், அதை வச்சுன்னு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். அப்பப்போ கிடைக்கிற நாணயங்கள்லாம் இருக்கணும், அதெல்லாம் மட்டும் சேமிச்சுட்டு இருந்தான். சாப்பிட்டுட்டு எங்கேயோ படுத்து தூங்கிட்டு இருந்தான். அப்போ பாத்திரம் ரொம்ப இருக்கு, செப்பு பாத்திரம் ரொம்ப இருக்கு. விசாரம் வந்திருக்கு, நமக்கே பாருங்கள் தெரியும், பேங்க்கில் 1 லட்சம் ரூபா போனஸ் வந்ததுன்னா என்ன பண்ணுறது, பெரிய விசாரம், எப்படி செலவு பண்ணலாம், என்ன வாங்கலாம், எங்கே போடலாம். அவனுக்கு விசாரம் என்னென்னா, இப்போ பாத்திரமுக்கு காசு இருக்க என்ன பண்ணுறது யோசிச்சா. சரி நம்மளும் பிச்சை திரும்பின்னு இருக்கோம், காசிக்கு போயிட்டுலாம், காசிக்கு போனால் புண்ணியமான கிடைக்கும்னு சொல்கிறார். காசிக்கு போகலான்னா இருந்தாலும் அவன் சுபாவத்தை மாற்றிக்க முடியாது, நடந்தே போனான் காசிக்கு, போகிற வழியில் பிச்சை எடுத்துகிட்டே போனான். ஸோ சொம்பு வந்து குறையவே இல்லை. காசிக்கு போயிட்டான், போனால் போய் பார்த்தா கங்கை ஓடுறது, பக்கத்தில் விஸ்வநாதர் இருக்கார். சரி நம்ம சுவாமி தரிசனம் பண்ணலான்னு நினச்சிருந்தான். பார்த்தா தேகத்தை பார்த்தா ஒரே அழுக்கு, நம்மளால் குளிக்கலை. சரி வந்ததை வந்தோம், கங்கையில் குளிப்போம், ரெண்டு பிரயோஜனம், உடம்பும் க்ளீன் ஆகும், புண்ணியமும் கிடைக்கும்னு சொல்லிட்டு முதல்ல கங்கைக்கு போய் தீர்த்தாமலான்னு கங்கைக்கு போனான். சொம்போடையே போனான். போனால் இப்போ பிரச்சனை வந்துடுது, சொம்போடு குளிக்க முடியாது, அதை எங்கேயாவது வைக்கணும். சரி மண்ணில் வச்சுட்டு போகலாமான்னு யோசிச்சா திரும்பி பார்த்தா ஜன்னல் நடமாட்டம் கொஞ்சம் இருக்குது, யாராவது எடுத்து மேலே போகிறாருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா ஒரு குழி தோண்டி அதில் சொம்ப வச்சுட்டான். வச்சுட்டு திரும்பி போயிட்டான். திடீர்னு ஞாபகம் வந்தது, திரும்பி வரைச்சி நதியில் தீர்த்தா மாட்டான், நதி எங்கே தள்ளி விட்டுது, அப்படியே அங்கெங்கே போயிட்டான் வச்சுருக்கோம். எழுந்து கரைக்கு வந்தானே எங்கே வச்சான்னு தெரியாது இப்போ. அதனால் திரும்பி வந்து அந்த சொம்ப புதைச்ச இடத்துல சின்ன சிவலிங்கம் ஒன்று பண்ணான். காசிக்கு வந்திருக்கோம், லிங்கத்தை பிடிச்சி வைப்பேன்னு சொல்லிட்டு சின்ன சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சான் அடையாளத்துக்காக. பிடிச்சி வச்சுட்டு திரும்பி பகாம போயிட்டான். இவன் போனதை ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான் அங்கேருந்து. அவன் எங்கேருந்து பார்த்தான்னா, இவன் சிவலிங்கம் பிடிக்கிறதுலேருந்து மட்டும்தான் பார்த்தான். என்னடா அவன் சிவலிங்கத்தை பிடிக்கிறான், குளிக்க போகிறானே, அவன் ஊருக்கு புதுசு. சரி ஒருவேளை காசியில் வந்து இது ஒரு சம்பிரதாயம் போல இருக்கு, கங்கையில் தீர்த்தா மாடத்து மேலே சிவலிங்கத்தை பிடிக்க முடியும். அவன் என்ன பண்ணால் பக்கத்துலேயே அந்த சிவலிங்கத்தை பிடிச்சிட்டு அவனுக்கு குளிக்க போனான். இதே ஒன்றொருத்தன் பார்த்தான், அவன் வந்தான், அவன் ஒரு சிவலிங்கம். அவன் பெரிய பஸ் வந்தது, கைடு வந்தான். ஏன்னா கைடு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும். அவன் பார்த்தா இங்கே பாருங்க, இதுதான் காசியில் வந்து இது எல்லா சிவலிங்கம் பிடிக்கும் தான், ஒரு 100-150 சிவலிங்கம் ஆகிட்டு இருந்த இடத்துல. நம்ம பிச்சைக்காரன் குளிக்கி எழுந்து பார்த்தா ஒரே சிவலிங்கமாக இருக்கு. சரி தோண்டலான்னு நினச்சான், சிவலிங்கம் பிடிச்சதுக்கே 100 பேர் பிடிச்ச தோண்டி தான் இப்போ பிடிச்சி வச்சான். நான் தோண்ட ஆரம்பித்தது 1000 பேர் வந்துடுவான், எது நான் தோட நானும் தோடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்தா ஒரு ஸ்லோகத்தை பண்ணான், கொஞ்சம் வாசித்தேன். கதானு கதிகோ லோக நான் லோக பாரமார்த்திக்கா கங்கா சைகத்த லிங்கேன்னு நஷ்டம் மே தாமிரபாஜனம் தான்.
லோகம் இருக்கே ஒருத்தனுக்கு புத்தியே கிடையாது, அடுத்தவன் பண்றத யோசிக்காம பண்ணிட்டு இருப்பான். சரி அதனால என்ன ஆச்சுன்னா என்னோட பாத்திரம் போச்சு இப்ப அப்படின்னா, செம்பு பாத்திரம் போச்சு இப்ப காசோட போச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்லோகம் சொல்லுவான். இது எதுக்கு இங்க சொல்ல வந்தனா, லோகம் இருக்கே எல்லாம் அடுத்தவாள் எதிர்பார்த்துருக்கு, தானா சுய புத்தி ரொம்ப கம்மி எல்லாருக்கும், சாஸ்திரம் உள்ளதெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுனா கூட அடுத்தவாள் தான் பார்த்துட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு யாரு யார் நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ்னா அடுத்தவா தான். ரெண்டு சுவாமி வந்து ஒரு சாயங்கால நேரத்தில் மீட் பண்ணிட்டா ஒரு தீர்த்த இடம் வந்தது, குளம் வந்தது வச்சுக்கோ. சந்தியாவதம் டைம் ஆகிடுது, சந்தியாவதம் பண்ணால் ரெண்டு பேரும் உட்காந்து சந்தியாவதம் பண்ணிட்டே இருக்கா ரெண்டு பேரும் முடிச்சவாள் இல்லை. இவர் அவரை பார்க்குறாரு, அவரை பார்க்குறாரு ரெண்டு பேரும். சரி ஒருத்தருக்கு பொறுமை இழந்துட்டார், ஏன் சுவாமி இன்னும் முடிக்கலாம் கேட்டார். நீர் முடிப்பேன் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னார். அவர் ரெண்டு பேருக்கு என்னன்னா, லேட்டாக முடித்தா கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் இல்லை, நான் ரொம்ப நேரம் பண்ணேன் அப்படின்ட்டு. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, அவர் முடிப்பார் இவர் உட்காந்து, அவர் வந்து இவர் முடிப்பார் உட்காந்துருக்காருன்னா, இது அவ இது லோகத்தில் நமக்கு நடக்கிற விஷயந்தான். எது ஒன்று நமக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, வி கீப் அதர்ஸ் அஸ் ரெஃபரன்ஸ் ஃபார் ஆக்டர். அப்போ நம்மளை யாராவது ஒருத்தர் ரோல் மாடலாக வச்சுருந்தா அவ என்ன பண்ணுறோமோ அதுதான் பண்ணுறோம். சாமானிய ஜனங்களை பாருங்க, சினிமா ஹீரோ ஒன்று பண்ணோம்னா உடனே லட்சம் பேர் அதை ஃபாலோ பண்ணுறோம். கிருஷ்ணர் சொல்கிறார், கவலைப்படுறார், இந்த லோகம் இருக்கு எத்யது ஆச்சரதி ஸ்ரேஷ்டா, ஒரு ஸ்ரேஷனாக இருக்கிறவன் இதெல்லாம் பண்ண எதெல்லாம் பண்ணுறானோ தத்ததேவ இதரஹா ஜனஹா, மிச்ச பேர் இருக்கான் பாருங்க அதுதான் பண்ணுவோம். அதாவது ஆச்சாரியர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருப்பாள், பயந்துனே டே வேணாண்டா நான் அப்புறம் நியூஸில் வந்துடுண்டா அதில் போட்டுருவாண்டான், அதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா அவரே பண்ணியாச்சு, நம்மளும் பண்ணலாம்னு ரெடியாக இருக்கான் பண்ணுறதுக்கு. ஏன்னா வி வாண்ட் சம் எஸ்கேப் மெக்கானிசம். அதனால் எத்யது ஆச்சரதி ஸ்ரேஷ்டா, எதை எதெல்லாம் ஒரு ஸ்ரேஷ்டன் ஆச்சரிக்கின்றானோ தத்ததேவ இதரஹா ஜனஹா, அதையே மித்தனும் பண்ணுவோம். சயத் பிரமாணம் குறித்து லோகா ததனு வர்த்ததே, அவன் என்ன பண்ணுறான், எந்தெந்த கர்மாவெல்லாம் அங்கபூதமான கர்மாவை பண்ணுறானோ லோகம் வந்து ஜஸ்ட் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது. ஸ்ரேஷ்டா, ஸ்ரேஷ்டன்னா யார் இப்போ, கிருஷ்ண சாஸ்திர ஞாத்ருதையா அனுஷ்டாத்ருதையா ச பிரதிதா, ரொம்ப முக்கியம். இதுவும் இந்த காலத்துக்கு சொல்ல வேண்டியது, இல்லை சொல்லியிருக்கோம் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். ஆச்சாரியன்ற வார்த்தைக்கு அர்த்தம் வேற, ஆச்சினோதி சாஸ்திரார்த்தான் ஸ்வயம் ஆச்சரத்தேன்னு இருக்கு. விரும்ப புஸ்தகத்தெல்லாம் பார்த்து வந்து லெக்சர் கொடுக்குற மட்டும் ஆச்சாரியர் இல்லை, இது இங்கே இருக்குது இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கன்னு சொல்கிற ஆச்சாரியர் கிடையாது. ஸ்வயம் ஆச்சாரத்தை தான் அதை முதல்ல ஆச்சாரம் பண்ணணும், தாம் பண்ணிட்டு சிஷ்யாலையும் பண்ண வைக்கணும், அதுதான் முக்கியம். அவர் தான் ஆச்சாரியர். அதனால் நம்மளாக கொண்டு யாரையும் ஆச்சாரம் ஆக்க முடியாது, அவளுக்கு அந்த யோக்கியத்தை இருக்கணும். அதனால் போட்டார், கிருஷ்ண சாஸ்திர ஞாத்ருதையா அனுஷ்டாத்ருதையாச்ச, வெறும் ஞானம் மாத்திரம் போகாது, அனுஷ்டானம் இருக்கணும், ஞானம் அனுஷ்டானம் ரெண்டும் இருக்கணும். பிரதித்தா பிரதித்தான் ஃபேமஸ், ஸ்ரேஷ்டகானா இப்போ ஞானத்தினாலையும் ஆச்சாரத்தினாலையும் பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள். எத் எத் ஆச்சரதி, ஆச்சரதி ஆச்சரித்துனா காண்டக்ட், இதெல்லாம் பண்ணுறாலோ இதெல்லாம் பண்ணுறாலோ தத்ததேவ அகிருஷ்ணவித் ஜனக அப்படி ஆச்சரதி. அகிருஷ்ணவித்னா முட்டாள்னு அர்த்தம் இல்லை, பூர்த்தியாக தெரிஞ்சுக்காதவ, பூர்த்தியாக தெரிஞ்சுக்காதவளுக்கு இன்கம்ப்ளீட் நாலேஜ் தான் அகிருஷ்ண விது. அவள் என்ன பண்ணுறா, ஆச்சரதி அதே ஃபாலோ பண்ணுறா. அனுஷ்டீயமான கர்ம ஸ்ரேஷ்டா எத் பிரமாணம் எதங்கயுக்தம் அனுதிஷ்டதி ததங்கயுக்தம் ஏவ அகிருஷ்ணவித் லோகா அப்படி அனுதிஷ்டதி. அப்போ இந்த பண்ண வேண்டிய கர்மாவை அந்தந்த அங்கங்களோடு சேர்த்து பண்ணுறது, ஏன்னா எந்த ஒரு கர்மாவாக இருந்தாலும் அதுக்கு அங்கங்கள் உண்டு, அப்படி அந்த அங்கங்களோடு சேர்த்து பண்ணுறவா பெரியவா, அதையே ஃபாலோ பண்ணி இவனும் பண்ணிகிட்டு இருக்கான், அதை பண்ணால் இதுவும் பண்ணணும் அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கான். அத லோகரக்ஷார்த்தம் சிஷ்டதையா பிரதித்தேன சிரேஷ்டேன, லோகரக்ஷார்த்தம் இந்த லோகத்தை ரக்ஷணம் பண்ணுறதுக்காக சிஷ்டதையா சிஷ்டால் சிஷ்டால் அப்படின்னாலே சிஷ்டால் அப்படின்னாலே ஆச்சாரத்தை விடாதவா, ஆச்சார அனுஷ்டானத்தை விடாமல் பரமசிஷ்டால்னு பேரவாளுக்கு எந்த தர்மசாஸ்திரத்தில் எந்த லோபமும் வராமல் அனுசந்தானம் பண்ணுறவா, அப்படிப்பட்டவா பிரதித்தேன சிரேஷ்டேன ஸ்வவர்ணாசிரம உச்சிதம் கர்ம சகலம் சர்வதா அனுஷ்டேயன், ஸ்வவர்ணாசிரம உச்சிதம். அவள் என்ன பண்ணணும், எப்பயுமே அட் சம் பாயிண்ட் ஆஃப் ஸ்டேஜ் அவளை தோணும் நம்ம யான யோகத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு தோணலாம் கூட கர்மயோகத்தை பண்ணணும். ஏன்னா இவா எதுக்கு சும்மா இருக்கான்னு அவளே தெரியாது, அவன் சும்மா இருக்கிறத மட்டும்தான் பார்ப்பான், அவரே பண்ணலப்பா இதுக்கு ரீசன் லோகம் பார்க்காது. அதனால் எதுக்கு அவன் பண்ணலன்னு ஆலோசிச்சு பண்ணாது, அவர் பண்ணல நானும் பண்ணல. இந்த காலத்து பசங்க இருக்கு பாருங்க, நம்ம எங்கேயும் போவானா, அப்பா பண்ணாதான் பையன் பண்ணுறது, அம்மா பண்ணாத நீ பண்ண நீ பண்ணியன்னு கேட்குறது உடனே. அதனால ஆத்துலேயே நம்ம ஆரம்பிக்கணும், முதல்ல நம்ம பசங்களை ஏதாவது பண்ண சொல்கிறதா இருந்தால் நம்ம முதல்ல பண்ணணும்.
நம்ம பண்ணாதான் அவளை வந்து நம்ம பண்ண வைக்க முடியும். அந்யதா லோக நாச ஜனிதம் பாபம் ஞானயோகாதபி ஏனம் பிரச்சாவையே. லோக நாச ஜனிதம்னா லோகத்துக்கு நாசம் ஏற்படுறதுக்கு இவா காரணமா இருக்கா, ஏன் இவா பண்ணாததுனால அவளும் பண்ணாம இருக்கா, இல்ல இவ அவனை தப்பா பண்ணதுனால அவளும் பண்ணிட்டு இருக்கா. அதனால என்னாச்சுன்னா அந்த பாபமானது ஞான யோகாதபி ஏனம் பச்சாவிய, ஞான யோகத்தை தள்ளிடுறது அவளுக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் வச்சுக்கோ, இந்த செல்ஃப் ஸ்டைல்டு கார்மெண்ட் நிறைய பேர் இருக்கா, செல்ஃப் ஸ்டைல்டு கார்மெண்ட் இருக்கா, செல்ஃப் ஸ்டைல்டு ஆச்சாரியாஸ் இருக்கா, சம்பிரதாயத்துக்குள்ள வெளில பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு கஷ்டத்துல இருக்கா, கூண்டு கணிச்சா தெரியும். ஏன்னு கேட்டு வச்சுக்கோ, இந்த மாதிரி எத்தையோ கோணாமலாம் அவளே சிலதெல்லாம் நிர்ணயம் பண்ணிட்டு சிலதெல்லாம் பண்றது பண்ணாமல் இருக்கிறது. That is why time and again we have to keep saying we don't have any need to go outside the sampradaya. The sampradayathukulliye aacharyalna avaga andha paramparayila edhaiyum vidama pannidu varu irukka. Idha daanam enge povandi avasiyame illa, pogavum koodadhu. Ena velila irukkava endalavuku shishtala namakku theriyadhu, endalavuku ava enna parampara namakku theriyadhu. Adhanaala it is always customary to seek namakku enna ponumo சம்பிரதாயத்துக்குள்ளே இருக்கா, அவளை தான் நம்ம அடைஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். தவிர யாரோ ஏதோ சொல்கிறாங்களா போய் நம்ம மாட்டை கேட்டுனு உட்காரக்கூடாது, போகவும் கூடாது. இத்தனை தேவதைகளும் சரி இத்தனை ஆச்சாரமும் சரி நம்ம தேவையில்லை. அவகிட்ட அவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கா அப்படின்னா அது இருந்துட்டு போகிற அவளுடைய ஒரு இது, நமக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே இங்கே இருக்குது. பட் நம்ம பிரயத்தனம் பண்ணணும், அதாவது சுகமாக ஞானத்தை சம்பாதிக்க முடியாது. இல்லை சொல்ல போகிற ஸ்ரத்தாவான் லபத்தே ஞானம், ஞானத்தை அடையணும்னா அதுக்கு உண்டான நம்ம பிரயத்தனம் பட்டால் தான் நமக்கு நல்ல கிடைக்கும். அப்ரோச்சபிலிட்டி இல்லை போல வரல அதனால் வெளில போகிறேன்னா போகக்கூடாது. வி ஹாவ் டு ஃபைண்ட் அ வே. எவ்ரி ஸ்டூடெண்ட் வென் ஹீ அட்டைன்ஸ் ரைட் டைம் ஹீ ஃபைன்ஸ் அ டீச்சர், ஆட்டோமேட்டிக்காக டீச்சர் அங்கே வருவார். அதேமாரி டீச்சராக இருக்கிறவன் ஸ்டூடெண்ட் தெரிஞ்சு போவானா, ஸ்டூடெண்ட் வருவா தெரியுது. ரெண்டு பேரும் இதில் ரிட்டைமெண்ட்டாக இருக்கணும், அட்வர்டைஸ்மெண்ட் அவசியமே இல்லை. டீச்சராக இருக்கவா ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவாலும் அந்த யோகியத்தை சம்பாதிச்சிட்டோம்னா எ டீச்சர் அப்பியர்ஸ். இது அனுபவம், அனுபவத்தில் தான் அது கிடைக்கும். அதனால் வெளியில் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ 22-23 தன்னை பற்றி சொல்ல போகிறார், நான் ஏன் பண்ணுறேன்னு சொல்ல போகிறது. இதை அடுத்த கிளாஸ் நம்ம பார்க்கலாம். 22-23 எனக்கு சரி. இப்போ ஜனக்காதையெல்லாம் சொன்னார், இப்போ ஜனக்கர்கள்லாம் வந்து அவளும் இப்போ லிபரேஷன் அடைய வேண்டியிருந்தது, மோட்சம் அடைய வேண்டியிருந்தது, அதுக்காக பண்ணான். ஆனால் நானே பண்ணுறேன், இப்போ எனக்கு எதுவுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ரூல் மேக்கர் ஆனால் ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது, இருந்தாலும் நானும் பண்ணுறேன். ஏன்னா என்னையும் அதுவே பார்த்துட்டே இருக்கான் அப்படிங்கிறது. அந்த காலத்துலேயே நான் ஒன்று பண்ணாமல் போயிட்டேன்னா உடனே நியூஸில் வந்து கிருஷ்ணர் பண்ணலன்னு வந்து. அது மாதிரி என்ன சொல்ல வரேன்னா, நானும் நம்மே பார்த்த அஸ்தி கர்த்தவியம், பார்த்த எனக்கு ஒன்றுமே கிடையாது, கர்த்தவியமே கிடையாது, இருந்தாலும் பயந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா லோகம் பார்த்துட்டே இருக்குது, ஆனால் மேலே போக போக ரொம்ப கஷ்டம், கீழே இருக்கிறது ரொம்ப சௌரியம். மேலே போக போக இட் பிகம் த ஃபோக்கஸ். அதனால தான் நிறைய பேர் டக்குன்னு ஃபேமஸ் ஆறா உடனே எல்லாம் போயிடுறது. ஏன்னா லோகம் நிறைய அப்சர்வ் பண்ணுறது அவள், உடனே ஒரு சலிப்பு ஏற்பட்டுறது. ஒருத்தர் ரொம்ப நாளாக சொல்கிறாருன்னு போய் 10 லட்சம் கேட்ட உடனே சலிப்பு ஏற்பட்டுறது. ஏன்னா அப்போ தான் கிட்டக்கு போக போக நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அப்போ உடனே அதனால தான் மேலே மேலே போக போக ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பேசுறது நடக்கிறது எல்லாமே விளையாட்டு பி வெரி கேர்ஃபுல். அதனால் 22-23 அதை சொல்ல போகிறார், 24 அதை சொல்ல போகிறார். அப்புறம் ஒரு 10 ஸ்லோகத்தில் திருப்பி அதெல்லாம் ஒரு விஷதமாக அந்த கர்த்தத்தை பற்றி சொல்ல போகிறார். குணங்கள் தான் கர்த்தா சில விஷயங்களுக்கு, அந்த குணங்கள் தானே அதுக்கு கர்த்தத்துவம் ஒன்றுன்னு கேட்டால் குணங்களுக்கு தானே கர்த்தத்துவம் ஒன்றுன்னு சொல்லிட்டா சுவாபாவிகமாக அது சாங்கியமாக போயிடும். ஏன்னா சாங்கியம் தான் சொல்லிகிட்டு இருக்கான், குணம்தான் கர்த்தா. சாங்கியனோட மதத்தில் ஆத்மாவானது வெறும் திரஷ்டா, போக்தா உண்டு. ஏன்னா பிரகிருதி குழந்தை கொடுக்குறதே அவன் ரசிக்கிறான்னு சொல்கிறான், ஆனால் அவனுக்கு கர்த்தத்துவம் கிடையாது, கர்த்தத்துவம் கிடையாது. சாங்கிய மதம் பிரகாரம் ஜீவாத்மாவுக்கு கர்த்தத்துவம் கிடையாது, குணங்கள் தானாக பிரவர்த்திக்கிறதுன்னு அவன் சொல்கிறான். ஆனால் இங்கே சொல்ல போகிறார் குணங்கள் தானாக பிரவர்த்திக்கல, இவரோட ஆணையினால் பிரகிருத்தியான பிரவர்த்திக்கிறது நல்லா சொல்ல போகிறார். சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தோட கடைசியில் நமக்கு ரொம்ப தேவையான விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. அர்ஜுனன் கேட்க போகிறான், எதனால் வந்து ஜனங்களால் இப்போ இந்த மாதிரி சொன்ன மார்க்கத்தில் போக முடியல அப்படின்னு கேட்டால் எது தடுக்கிறதுன்னு கேட்டால் அதுக்கு சொல்லப்படுற காமக்ரோதம் சொல்லப்படுறதில்ல கடைசியில். அதை மேற்கொண்டு வர கிளாஸில் பார்க்கலாம். கவிதார்த்திக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.